शलहरि काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनं भुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानां आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं मुखशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्ता सुकृता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यापतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठवीरे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि चषुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजोवादिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहं नास्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहादयं मुहुरो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनो विरहकातर आजुगावा पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिम् आनतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः योऽन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयन्ति किल शक्तिधरस्पधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रम् हायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरललितकलायावदीके विकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिरयनम् अमृतस्कन्दसन्दोहमन्तस्सिञ्चत्सञ्चिन्तगानां वपुः अनुकलये मारुतागाननाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधि पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम्
आनंदराम योगींद्रम मद्गुरुं श्रेयसे भजे मूकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वंदे परमानंदमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानंदरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वंदे शास्तारं कुलदेवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वंदे षण्मुखं कुलदेवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पुरुत्वं च हनुमत्स्मरणात् भवेत् ऊहूनिरिक्षुवर्वैर्तृगण्बुतून्नाट्ये குருமம்மீந்துவன்பதுவாசல் தானுடி குணம்பை பிரியும்போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவிருக்கரசே திருகி குல்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடி தவத்தால் திருபடி அடைந்தேன் நைவிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ राधा रुक्मिणी सत्यभामा समेत श्री गोपाल कृष्णाय परब्रह्मणे नमः गुरुभवन पुरेशाय नमः सद्गुरु चरणारविन्दाभ्याम नमः वाग्देवी नमः ओम हनुमते नमः स्वस्त्यस्तु समस्त मंगलानि सन्तु समस्त ईश्वर्य प्राप्तिरस्तु श्लोकैकदेश श्रवण पठन मात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादि निखिल पुरुषार्थ सिद्धि प्रदे समस्त कवि कल्मषापनोतन पटुतरे श्रीमद् भागवते महापुराणे पारमहंस्यां संगीतायां चतुर्थ स्कंदे अद्य वर्तमान कथा प्रसंगः पूर्व कथा संग्रहश्च श्री हरये नमः। ஸ்ரீஹப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சவணீயத்தில் பூர்வ சரித்திரத்தை தாட்சாயணி சரித்திரத்தை சொல்லி சங்கிரமா நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. நேற்று கடைசியில கொஞ்சம் வேகமாக வந்த பாகங்கள்ல என்ன இருக்குங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் உபசங்காரம் பண்ணிட்டு கதையில பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கரெக்ஷன். நேற்று எதிரும் வாக்ஸ் கலம் ஏற்பட்டு இந்த சிவாஷ்டபதியானது 66வது பீட்டத்துல இருந்து வெளிவா பண்றதுன்னு சொல்லிட்டேன். வாஸ்தவத்துல 62வது பீட்டத்துல இருந்து வெளிவா அவ 18வது நூற்றாண்டு அவ பீட்டாதிபத்தியம் பண்ண காலம். அவ அவளுக்கும் அதே பேர் தான், அவளுடைய பேர் தான் மகாபெரிவா தெரிஞ்சிருக்கா. அது 5-6 பேருக்கு திரும்பி வரும் அந்த பேர். சந்திரசேகரேந்திர சரஸ்வதிங்கிற திருநாமமும் மகாதேவேந்திர சரஸ்வதிங்கிற திருநாமமும் திரும்பி திரும்பி சமீபத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 பீடங்களுக்குள்ளேயே 3-4 முறை திரும்பி வர மாதிரி இருக்கு. அவ 62வது பீடத்துல இருக்கக்கூடிய நிறைவா பண்ணதுதான் அந்த சிவாஷ்டபதி. பரமேஸ்வருடைய பெருமையையும் சிவராமாவுடைய மகாத்மத்தையும் எடுத்து அம்பாள் தன் தகப்பனான் தட்சனுக்கு எடுத்து அற்புதமா உபதேசம் பண்ண உபதேசம் பண்ணிவிட்டு சமாதியால ஏற்பட்ட அக்னியில சரீரத்தை தியாகம் பண்ணி அடுத்த அவதாரத்துல ஹிமவானுக்கும் மேனைக்கும் பெண்ணாக பார்வதியாக பர்வதராஜபுத்திரியாக வந்து அவதாரம் பண்ண ஏவம் தாட்சாயணீஹித்வா சதீ பூர்வகலேபரம் ஜக்யே ஹிமவதஹ க்ஷேத்ரே மேஹேனாயாமிதி சுஷ்ருமா. நாரதர் மூலமா இந்த விஷயத்தை தெரிஞ்சின்றார் பரமேஸ்வரன். ஸ்காந்தத்தை சொல்ற போது திரும்பி வந்து பரமேஸ்வரன்ட்டு அனுமதி வாங்கிட்டு அப்புறமா சீரத்தை தியாகம் பண்ணான்னு இருக்கு. அங்க பாகவதத்துல அங்கேயே தியாகம் பண்ணிவிட்டான். எங்கே வாழ்த்துலயே இனிமே இந்த சிவத்வேஷியுடைய சரீரத்தோட அவருடைய ரத்தம் தானே இங்க ஓடுறது, இந்த சரீரத்தோட பரமேஸ்வரன் போனாலே அபச்சாரம்னு
சேகரத்தை தியாகம் பண்ணி பார்வதியை வந்து அவதாரம் பண்ணிவிட்டார். இந்த விஷயத்தை நாரதர் வந்து சொன்னாலாம் பரமேஸ்வரனுக்கு. உடனே மகாகோபம் கொண்டாள் பரமேஸ்வரன். பவோ பவான்யாநிதனம் பிரஜாபதே அசத்கிருதாயாக அவகம்ய நாரதாது ஸ்வபார்ஷதசீன்யம் ச. உடனே ஒரு கிங்கரன் ஒருத்தன் ஏற்பட்டான், கோபத்தோட ஒரு கிங்கரன் சிருஷ்டி பண்ணாள். அவனுக்கு ஏன் கிங்கரன் பேருனா, கிங் கரோமி, நான் என்ன செய்யணும்னு கைகட்டி வந்து நின்னதுனால அவனுக்கு கிங்கரன் பேரு. வீரபத்ரன் பேர்வனுக்கு. என்னுடைய சிவகணங்களுக்கெல்லாம் நீதான் தலைவன், போய் தக்ஷனுடைய யஜ்ஞத்தை துவம்சம் பண்ணு உத்தரவு போட்டு அனுப்பிச்சுட்டாள். அதே மாதிரி சிவகணங்களோடு போய் தக்ஷனுடைய யஜ்ஞத்தை துவம்சம் பண்ணி தக்ஷனுடைய தலையை வாங்கிவிட்டாள். மீது தேவர்கள் பல பேர் அடி உதயம்தான் வாங்கி சமப்படும்படி ஆயிடுச்சு. அங்க தர்மத்துக்கு விரோதமா இருக்கக்கூடிய அகத்துல தங்களுக்கு ஒரு ஆவிர்வாகம் கிடைக்கிறதே நினைச்சுட்டு ஆசைப்பட்டு போனதுனால, அதர்மத்துக்கு இவ்வாறு உடந்தையா போனதுனால அடி உதயம்தான் வாங்கும்படி ஆயிடுச்சு. எல்லாரும் தேவர்கள்லாம் வந்து பரமேஸ்வரன் முறையிடுறதுக்காக வந்தாள். அப்ப பரமேஸ்வரன் அந்த ஒரு க்ஷணகாலம் தான் கோபம், அம்பாள் சேதத்தை தியாகம் பண்ணதுக்கு காரணமா போயிட்டானே லட்சம் அப்படின்னு ஒரு க்ஷணகாலம் போகும். துர்ஜடிகி ஜகாம் தடிர்பக்னி சடோக்ரோசிஷம் உத்கிருத்தியதுக்ககா சகசா ஹசன் கம்பீரநாதோ விசசஜராம். ஸ்லோகங்களை பார்த்தாலே கோபம் மாதிரி. ஆனா அந்த கோபம் ஒரு க்ஷணம் தான், ரொம்ப நாள் கோபத்தை பாராட்டப்படாது. அப்படி பாராட்டினா அவன் செண்டாடனா பேர் வந்து தீர்க்க கோபஸ்து செண்டாடகா. பின்னாடி நமஸ்கந்தத்துக்கு சொல்ல போறாள், க்ஷணானந்த மஞ்சு பகவான்னு சுக்கராச்சாரியரை பத்தி சொல்றபோது சொல்ல போறாள். அரக்ஷணம் தான், ஒரு விரலால ஜனத்தை கோடு போட்டா எத்தனை நாள் நிற்குமோ அத்தனை நாள் தான் கோபம். பெரிய வாழ்க்கைலாம் விரல் எடுத்த உடனே அந்த கோடு மறைஞ்சு போயிடுது, கோடு இருந்ததுக்கு சோடே இல்லை. அந்த மாதிரி பரமேஸ்வரன் பார்க்கறதுக்காக போனா பெரிய ஆலவட்சத்துக்கு கீழே மகாகைலாசத்துல தட்சிணாமூர்த்தியா உட்கார்ந்து இருக்காளாம் சுவாமி. இந்த தட்சிணாமூர்த்தியுடைய கோலத்தை ஒரு ஆறு ஏழு ஸ்லோகங்கள்ல அத்தியுதமா வர்ணிச்சாள் பாகவதத்துல. தட்சிணாமூர்த்தியுடைய கோலத்தை ஸ்காந்தத்துல சிவபுராணத்தை சொன்னா ஆச்சரியம் இல்லை. பாகவதத்துல விஷ்ணுவுடைய பெருமை எடுத்து சொல்றதுக்காக ஏற்பட்ட கிரந்தத்துல தட்சிணாமூர்த்தியை அத்தியாச்சரியமா வர்ணிச்சிருக்க. அந்த ஆலமரத்தை முதல்ல வர்ணிச்சாள். சயோஜன சதோத்ஸேதா பாகோன விடபாயதா பரியக்கிருதாச்சலட்சாயீடஸ்தாபவர்ஜிதா. நூறு யோஜனை உயரமா இருக்கக்கூடியதாவது ஒரு யோஜனை இருந்து கிட்டத்தட்ட பத்து மை. 75 யோஜனை அது அகலமா இருக்கு, விஸ்தாரமா இருக்கு. நாலு பக்கத்துலயும் நிறைய நிழல் கொடுக்கறதா இருக்கு. பரியக்கிருதாச்சலட்சாயா நிர்நீடக, பட்சிகள் யாருமே வந்து கூடு கட்டலையாம். அங்க போய் அந்த மலையில அந்த மரத்துக்கடியில வாசம் பண்ணாலே தாபங்கள்லாம் போயிடுமாம். தாபவர்ஜிதா, அது மாத்திரம் இல்லையே மனசு சாந்தமா போயிடுமாம். தஸ்மின் மகாயோகமயே முமுக்ஷு சரணே சுராஹ ததுஷு சிவமாசீனம் தியக்தாமர்ஷமிவாந்தகம். மோட்சம் அடையணும்னு தீவிரமா யார் ஏங்குறாளோ அவளுக்கு தான் முமுக்ஷுன்னு பேர். முமுக்ஷுக்கள்லாம் எந்த ஆதவட்சத்தை போய் ஆசிரிப்பாளோ அந்த ஆதவட்சத்துக்கு கீழே வடநகரத்துக்கு வடவட்சத்துக்கு கீழே வட்டம்னு சொன்னாலும் ஆதவரம்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம்தான். அந்த வடவட்சத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்காள். கொஞ்சம் கூட கோபமே இல்லாம ரொம்ப சாந்தமா இருக்கலாம். தெக்தாமர்ஷமிவாந்தகம்ஹு சாட்சாத் யமன். ஆனா யமன் இருக்கக்கூடிய கோபம் இல்லை சுவாமிகிட்ட. அதாவது சங்காரமூர்த்தியா இருக்காரோனோ, யமனும் ஒரு விதத்துல சங்காரமூர்த்தி தான். ஆனா அவன்கிட்ட ஒரு கோபம் இருக்கு, கோபம் இல்லாமல் யமன் மைன சமரசம் தான் பரமேஸ்வர சுரூபம். அப்படி ததுஷுகு சிவமாசீனம் அந்த பிரபு
மௌனமா உபதேசம் பண்ணார் அப்படின்னு ஸ்காந்தத்துல இருக்கு. பாகவதத்துல வாக்காளியே உபதேசம் பண்ணாள், நாரதாதி ரிஷிகளுக்கு உபதேசம் பண்ணாள், சனகர் சனந்தனர் சனன்குமாரர் சனசுஜாதர் அந்த மாதிரி மகா சித்த புருஷர்கள் எல்லாம் பகவானுடைய பாதார விந்தத்துல இருக்காளாம். சனந்தனாத்யை மகா சித்தைஹி சாந்தைஹி சம்சாந்த விக்ரஹம் உபாஸ்யமானம் சக்யாச்ச பர்த்ராபுஹ்யகரக்ஷசாம். யக்ஷர்கள் ராட்சதர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய குபேரன் பரமேஸ்வரனுக்கு சகா அந்த குபேரன் உபாசித்து வித்யா தபோ யோக பதம் ஆஹாஸ்திதம் தம் அதீஸ்வரோ சரந்தம் விஸ்வசுகிருதம் வாஹாத்சல்யாத் லோகமங்களோ. நல்ல சிறந்த வித்யா ஆத்ம வித்யா தபஸு யோகம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாதைகளை எல்லாம் தன்னுடைய அனுஷ்டானத்தால் எடுத்து காட்டின் இருக்காள். உலகத்துக்கு அனுகிரகம் பண்ணுங்கிற பெரிய வாத்சல்யத்தால அப்படி தன் தான் இருக்கக்கூடிய ஒரு நிலையாலேயே வித்தையுடைய நிலை என்ன, தபஸ்னா என்ன, யோகம்னா என்னங்கிறத எடுத்து காட்டின் இருக்காள் சுவாமி. அது மாத்திரம் இல்லை, சந்திரலே காஞ்ச விப்ரதுகு சரீரமானது சந்தியா காலத்தில் இருக்கக்கூடிய சூரியனை போல ஒரு தங்க வர்ணத்தோடு ஜொலிக்கிறது, ஸ்வர்ண வர்ணத்தோடு ஜொலிக்கிறது. பரமேஸ்வரன் சொல்ற போது நமோ இரண்யபாகவே இரண்யவர்ணாய இரண்யபதகே அம்பிகாபதகே உமாபதகே பசுபதயே நமோ நமஹ அப்படின்னு வேதம் பேசுறது. சரீரம் முழுக்க சொன்னமயமா இருக்கு. அங்கே சந்தியாச்சந்திரலேகாஞ்ச பிம்ரதம் லிங்கஞ்ச தாபசாபீஷ்டம் பஸ்மதண்ட ஜனா ஜகாஜினம். தபஸ்விகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ரூபத்தோடு இருக்காளாம் சுவாமி. சரீரம் முழுக்க பஸ்மா பஸ்மோத்தூந்த விக்கிரகாயமான சிவாஷ்டோத்திரத்துல ஒரு நாமா. சிவாஷ்டோத்திரம் ரொம்ப விசேஷம். கிருஷ்ணாஷ்டோத்திரம் சிவாஷ்டோத்திரம் ரெண்டுமே கிருஷ்ணாஷ்டோத்திரத்தை சொல்லிட்டா எந்த காரியமா இருந்தாலும் அந்த காரியத்துக்கு கோடி பங்கு பலன் உண்டான். நீ கொடுக்கக்கூடிய தானமா இருக்கட்டும், உபன்யாச சிரவணமா இருக்கட்டும், சொல்லறதா இருக்கட்டும், பாராயணமா இருக்கட்டும், பூஜையா இருக்கட்டும், அது கோடி பங்கு கோடி கோடி குணம் பவேத்துன்னு கிருஷ்ணாஷ்டோத்திரத்துக்கு பலன் சொல்றாள். சிவாஷ்டோத்திரத்துக்கு ஒரு முறை சிவாஷ்டோத்திரம் சொல்லிட்டா ரெண்டு நிமிஷம் தான் நெட்வார் இருந்ததுனாக்க சிவாய நமஹா மகேஸ்வராய நமஹா சம்பவே நமஹா பினாகினே நமஹா சசிசேகராய நமஹா வாமதேவாய நமஹா விரூபாட்சாய நமஹா கபர்தினே நமஹா நீலலோகிதாய நமஹா சங்கராய நமஹா சூரபாணியே நமஹா கட்வாங்கினே நமஹா விஷ்ணுவல்லபாய நமஹா சிபிபிஷ்டாய நமஹா அம்பிகாநாதாய நமஹா ஸ்ரீகண்டாய நமஹா பத்ரவத்சலாய நமஹா பவாய நமஹா சர்வாய நமஹா. இப்படி இந்த வேகத்துல சொன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தை முடிச்சுடலாம் இந்த சிவாஷ்டோத்தரத்தை. ரொம்ப நாள் முன்னாடி டிப்ரகன் பெரியவாழ் தரிசனத்துக்கு இருந்தபோது ஒரு நாளைக்கு என்னுடைய ஒரு சுவானுபவத்தை பகிர்ந்துட்டேன். எங்கள் தாத்தா சிவாஷ்டோத்திரம் பண்ணி பூஜை பண்ணுவார். நான் குழந்தையாக போது பார்த்துருக்கேன். அந்த பூஜையை கிட்ட வந்த உடனே தாத்தா பண்ணி சிவாஷ்டோத்திரம் நாம் பண்ணணும்னு தோணித்து நான் சிவாஷ்டோத்திரமாக அர்ச்சனை பண்ணுறது. அப்போ சொன்னேன், இதை பற்றி சொன்னேன். சிவாஷ்டோத்திரம் பண்ணிவிட்டா மூணு முறை ஸ்ரீருத்ரன் சொன்ன பலன், ஒரு முறை சிவாஷ்டோத்திரத்தை சொல்லிவிட்டா மூணு முறை ஸ்ரீருத்ரத்தை பாராயணம் பண்ண பலன். மூணு முறை ஸ்ரீருத்ரன் சொல்லணும்னா குறைஞ்சது அரை மணி நேரமாக ஆகும். கொஞ்சம் வேகமாக சொன்னாலே அரை மணி நேரம் ஆகும். அதில் ஒரு பத்துல ஒரு பங்கு கூட டைம் ஆகாது. இந்த சிவாஷ்டோத்திரம் ரொம்ப சிறந்த பணத்தை கொடுக்கக்கூடியது, சிறந்த நாமக்களாக இருக்கு. பஸ்மோத்தூரித விக்ரஹாய நமஹ அப்படின்னு ஒரு நாம உடம்பு கூட்டு பஸ்மா வச்சிருக்காளாம், கையில் தண்டம் வச்சிருக்காளாம், பஸ்மதண்ட ஜடாஜினம் ஜடையில வச்சிருக்காள், ஜடாதரா நமகான்னு ஒரு நாம சிவாஷ்டோத்திரத்துல. அதே மாதிரி அஜினம் மாந்தோரை தரிச்சிருக்காள், மிருகத்துடைய தோலை தரிச்சிருக்கிறதால தான் கிருத்திவாசம்னு பகவானுக்கு பேர். இது வேதத்திலேயே சொன்ன நாம கிருத்திவாசா பினாகி அப்படின்னு வேதம் சொல்றது. வேறு கீர்த்திவாசன் நினைச்சிருந்துருக்கா, அப்படி பேரை வச்சுட்டு கீர்த்திவாசன் நினைச்சிருந்துருக்கா, கீர்த்திவாசன் இல்லை கிருத்திவாசன் தான் அது சரியான நாம. அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரபு தங்க வர்ணத்தோட பிரகாசிக்கக்கூடிய, அதாவது சூரியன் உதிக்கக்கூடிய சமயத்துல அஸ்தமிக்கிற போது ஒரு சிறந்த ஒரு வர்ணம் இருக்கும் ஆகாசத்துல, அது தாமிர வர்ணம்னு பேர். தாமிரம்ன்றது காப்பம் செப்பு, அந்த செப்புடைய வர்ணத்துல இருக்க இது பரமேஸ்வரனுடைய சுரூபம்னு வேதம் சொல்லிட்டு காலங்காலத்தால சூரியன் உதிக்கக்கூடிய சமயத்துல
மாடு மேய்க்கிறதுக்காக ஆடு மேய்க்கிறதுக்காக கிளம்பி போகக்கூடிய இடையர்கள், அதை தவிர உதகாரிகளாக இருக்கக்கூடிய பெண்கள். உதகாரினா பழைய காலத்தில் ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி பார்த்தேன்னா இவ்வளோ தூரம் மாடர்ன் கன்வீனியன்சஸ் எல்லாம் வரதுக்கு முன்னாடி ஒரு பில்டிங் ஏதோ கட்டுறா ஜலம் தேவையாக இருக்குது, கூலிங்கு பல காரியங்களுக்கு ஜலம் தேவையாக இருக்குன்னா தோலால் செய்யப்பட்ட ஒரு பெரிய பை இருக்கும், அந்த ஜலத்தை ஒப்பி இந்த ஜலம் கிடைக்கக்கூடிய இடத்துலேருந்து ஃபிசிக்கலாக அதை கொண்டு வந்து இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடிய இடத்த கொண்டு ஜலத்தை கொடுக்கணும், திரும்பி எம்பி முதல் திரும்பி போனால் மறுபடியும் எடுத்து வரணும், மறுபடியும் கொடுக்கணும். அன்ஸ்கில் லேபர், ஏதோ 17-18 வயசு இருக்கக்கூடிய பெண்கள் அந்த மாதிரி ஜலத்தை எடுத்துன்னு போகிறவா உதகாரின்னு அந்த எழுத படிக்க தெரியாத பெண்கள், எழுத படிக்க தெரியாத ஆடு மேய்க்கக்கூடிய மாடு மேய்க்கக்கூடிய இடையர்களும் தான் சூரியனை பார்த்த உடனே பகவானுடைய சுரூபம் தெரிஞ்சு விட்டா, நீ வேதத்தை அத்தியனம் பண்ணி ஸ்ரீருத்மெல்லாம் அத்தியனம் பண்ணியே நீ தெரிஞ்சுட்டியா அப்படின்னு கேட்கிற மாதிரி வேத மந்திரமானது அசூயஸ்தாம்ரோ அருண உதவ்ருசு மங்களஹ கே சேமாகும் ருத்ரா அபிதோ திக்ஷுஸ்ருதா ஸ்வஹஸ்தசோ வைசாகும் ஹேடயீமஹே அசூயோ வசப்பதி நீலக்ரீவோ விலோகிதஹ உதயனம் கோபா அத்ரிஷன் அத்ரிஷன் உதஹார்யஹ உதயனம் விஸ்வபூதானி சதிருஷ்டோ மிடயாதினஹ. அப்படி தாமிர வர்ணத்தோடு அங்கேன சந்தியா பிரருச்சா சந்திரவேகாஞ்ச விப்ரதம், சந்திர கரையை தரிச்சுருக்காளாம், சந்திரச்சூடனா இருக்காள் சுவாமி. அப்பேற்பட்ட சுவாமி உபாசீனம் தர்பமையா பிரம்மசனாதனம் நாகரதாய பிரபோச்சந்தம் பிரிச்சதே ஸ்ருண்வதாம் சதாம். தர்பையால் ஏற்பட்ட ஆசனத்தை உட்கார்ந்து இருக்காளாம், சாதுக்கள் தான் ஆத்மதத்துவத்தை உபதேசம் பண்ணு கேட்க அவளுக்கு அனுகிரம் பண்ணி நாரதர பிரதான ஸ்ரோதாவை வச்சுட்டு உபதேசம் பண்ணிருக்காள். நாரதாய பிரபோச்சந்தம், பிரபோச்சந்தம்னு சொன்னதுனால வாக்காக உபதேசம் பண்ணாள்னு அர்த்தம். மௌனமாக உபதேசம் பண்ணா பிரபோச்சந்தம்ங்கிற வார்த்தைக்கு அந்த பிரசக்தி இல்லை, வாயத்திறந்து உபதேசம் பண்ணாள்னு இருக்கு பாகவதத்துல. நாரதாய பிரபோச்சந்தம் பிரச்சதே ஸ்ருங்கதாம் சதகாம் கிருத்தோரோ தட்சிணே சவ்யம் பாத பத்மம் ச ஜானுனி பாகவும் பிரகோஷ்டே அக்ஷமாக ஆஹாசீனம் தர்க்க முத்ரையா கிருத்தோரோ தட்சிணே. வலது தொட மேல இடது காலை வச்சிருந்துருக்காள், வலது காலாண்டு கீழே தூங்குறது அது வீராசனம், வீராசனம்னு பேர். இடது கைய இடது முழங்காத மேல அப்படி வச்சிருந்துருக்காள், அக்ஷமாக தெரிஞ்சிருந்துருக்காங்க கையில அக்ஷமாலயம்தான் இருக்கு. சில புத்தகங்கள் ருத்ராட்சமாலயம்னு அர்த்தம் போட்டிருக்காள், ஸ்ரீதரருக்கு ஒன்றும் பிரத்யேகமாக அர்த்தம் சொல்லலை, அக்ஷமாலயம் அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். அக்ஷமாலை சரஸ்வதி கையிலையும் அக்ஷமாலை இருக்கு, தட்சிணாமூர்த்தி கையிலையும் அக்ஷமாலை இருக்கு. தட்சிணாமூர்த்தியும் சரஸ்வதியும் அண்ணா தங்கைகள், இது தெய்வத்தின் குரலில் பார்த்தேன்னா தெரியும் பெரியவாசி இருக்காங்க. மூணு சகோதர சகோதரி ஜோடிகள் ஏற்பட்டது முதல்ல, அதில் ரொம்ப பிரசித்தமாக நமக்கு தெரிஞ்சது நாராயணனும் அம்பாளும். அம்பாள் வந்து ஷியாமகிருஷ்ண சோதரின்னு முதிரையாக வச்சுருக்காள் ஷியாமா சாஸ்திரிகள். இந்த ஷியாமா சாஸ்திரிகள்னு சொன்ன உடனே நவராத்திரி ஆரம்பமாக இருக்குது, இது வந்து சாரத நவராத்திரி ஆரம்பம், சாரதா நவராத்திரி இல்லை. சாரதம்னா சரத் ரிதுவில் வரக்கூடியதுன்னு அர்த்தம். சரத் ரிது வந்துருத்தவங்க துலா மாதம் இன்னைக்கு மாதம் பொறுப்பு ரொம்ப புண்ணியகாலம், சரண் நவராத்திரி மகோத்சவம் ஆரம்பம். ஒரு 2 நிமிஷம் நமக்கு டைரக்டாக பாகவதத்தை சம்மந்தப்படாத விஷயமா இருந்தாலும் அது சொல்லிவிடுறேன். இது ரொம்ப நாள் முன்னாடி தஞ்சாவூர்லேருந்து ஒரு பக்தர் கர்ண பரம்பரையாக அவள் குடும்பத்தில் வந்திருக்கக்கூடிய விஷயத்த வீடு தேடி வந்து நம்ம மாத்திர வந்து சொல்லிட்டு போனார் எங்கிட்ட. காமாட்சி அம்பாளுக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு இதர மதத்தை சேர்ந்தவா ஆக்கிரமணம் பண்ணுறதுனால ஏதாவது ஆபத்து வந்துருக்கும்னு கவலைப்பட்டு அந்த ஸ்தானிகர்கள், அதாவது அந்த கோவிலேயே பரம்பரையாக பூஜை பண்ணக்கூடியவர்கள் ஒரு தந்திரத்தை கையாண்டு அம்பாளுடைய விக்கிரகத்தை ஏதோ மிருத்தமான சேந்திரத்தை 4 பேர் தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு வெள்ளத்துணியை போட்டு மூடி அப்படி தூக்கிட்டு போயிட்டாள் தஞ்சாவூருக்கு எடுத்துகிட்டு போயிட்டாள். மிருத்தமான சேதம் தான் யாரும் கிட்டே வர மாட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு தந்திரம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாள். அங்கே போய் அந்த காமாட்சியை பிரதிஷ்டை பண்ணி அதுதான் பங்காவூர் காமாட்சின்னு இன்னைக்கும் தஞ்சாவூரில் பார்த்தேன்னா இருக்கு. அந்த கோவில் தான் வரத்துக்கு முன்னாடி அம்பாளை கொண்டு போய் வச்சிருந்தா பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு அவ்வளவுதான். அந்த ஸ்தானிக பரம்பரையில
சியாமா சாஸ்திரிகள் தோழிவர். அவருக்கு வெங்கடகிருஷ்ணன் வெங்கடகிருஷ்ணன் பேருன்னு சொல்றாங்க. அவர் சியாமா சாஸ்திரிகள் தான் பிரசித்தமா வந்துட்டு வெங்கடகிருஷ்ணன் பேர் இல்லாத சொல்ற. அப்ப அவர் அவருக்கு முன்னாடி இருந்த பெரியவாள்லாம் ரச்சனம் பண்ண கீர்த்தனைகள் அவர் மாட்டு உட்கார்ந்து அம்பாள் சன்னதியில தன்னை மணந்து பாடிட்டு பதினேழு பதினெட்டு வயசா இருக்கிற போது அவருடைய சித்தி பொண்ணு ஏழு எட்டு வயசு குழந்தை சித்தி குழந்தை தொண்டை தண்ணி ஒத்தி போக பாடலானேன்னு சொல்லிவிட்டு தினம் ஒரு செம்புல பால் கொடுத்து வந்து போலாம் அண்ணாவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டோம்னு தங்க எடுத்து கொடுத்து போய் ஒரு நாளைக்கு இந்த தங்க வந்திருக்கா பா செம்பு எடுத்துன்னு வந்திருக்கா அம்பாள் காமாட்சிக்கு போடக்கூடிய ஆபரணங்கள்லாம் தரிச்சுட்டு இருக்கா இந்த குழந்தை ஏழு எட்டு வயசு குழந்தை அத்த உடனே ஆடிப்பேற்றாதவர் அப்புறம் தெரிந்து வந்த உடனே சித்தியில கேட்டானோ அம்பாளுக்கு போடக்கூடிய ஆபரணங்கள்லாம் குழந்தைக்கு போட்டு அனுப்பலாமா அப்படின்னு கேட்டேன் அப்பா நீ என்ன சொல்றேன் அவருக்கு ஒன்றும் புரியல சித்திக்கு ஒண்ணுமே புரியல நான் ரொம்ப நாளியா அண்ணாவுக்கு தொண்டை காஞ்சி போயிடும் போதே பால் எடுத்துன்னு போ எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டே இருந்தேன் ஏதோ விளையாட்டு முகரத்துல குழந்தை இருந்துட்டு உனக்கு பாலே கொண்டு வரலையே இன்னைக்கு அப்படின்னா அதை கேட்ட உடனே ஆச்சரியப்பட்ட அப்பதான் ஒரு நிமிஷத்துலதான் அந்த ரெவலேஷன் ஏற்பட்டது ஆகா இன்னைக்கு தங்கையுடைய ரூபத்துல சாட்சா அம்பாள் பரதேவதையே வந்திருக்காள் அப்பதான் ஆழ்ந்த வயிறு விதம் முதல் கீர்த்தனை ஓஜகதம்பான்னு பாடினாள் அம்பாள் சகோதரி ஸ்தானத்துல வந்திருந்தால்தான் சியாமகிருஷ்ண சோதரி முத்திரை சியாம சாஸ்திரியுடைய கீர்த்தனைகள் காமாட்சியை பத்தி பாடுறதுக்காகவே ஏற்பட்ட ஒரு புண்ணிய பூஷாள் ராமனை பாடுறதுக்காகவே தியாகராஜ சுவாமிகள் எல்லா தெய்வங்களை பத்தியும் பார்த்ததுக்காக தீட்சிப்பாள் எப்படி ஒரு பரம்பரை நமக்கு பெரியவாள்லாம் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கா ஏதாவது ஒரு கஷணகாலம் அப்படி நினைச்சா போதும் கண்ணில் ஜலம்பரும் மனசு ஊருக்கும் பக்தி ஏற்படும் அப்படி இந்த சியாமா சாஸ்திரிகள் காமாட்சிக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ண ஒரு பெரியவனா அம்பாள் விஷ்ணுவுடைய சகோதரி சாட்சாத் பார்வதி பத்மநாப சகோதரி அப்படின்னு ஒரு நாமம் வருதோதும் பார்வதி பத்மநயனா பத்மநாக சமப்பிரபா அப்படி எல்லாம் வருது பத்மநாப சகோதரின்னு ஒரு நாமா வருது அதே மாதிரி லக்ஷ்மியும் பிரம்மாவும் சகோதர சகோதரிகள் தட்சிணாமூர்த்தியா இருக்கக்கூடிய பரமேஸ்வரனும் சரஸ்வதியும் சகோதர சகோதரிகள் அதனால ஒரே குடும்பத்துல அண்ணா தங்க அப்படின்னு சொன்னாக்க ஜாடை எல்லாம் எடுத்துட்டு ஒரு மாதிரி இருக்குமோ இந்த கையில வச்சு இருக்கக்கூடிய அக்ஷமாலையும் காமனா இருக்கு இந்த அக்ஷமாலைங்கிறது வாஸ்தவத்துல அது இங்க சொல்லுட்டேன் அஷ்டமஸ்கந்தத்தை அக்ஷமாலைய சரஸ்வதி வாமனமூர்த்திக்கு கொடுத்தாள் வரப்போகுது இங்க சொல்லுட்டா ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்க தாண்டி வந்துடலாம் அக்ஷமாலைன்னா என்ன இத ஸ்படிகமணிமான ரூபத்துல அக்ஷமாலைன்னு இருக்கு சரஸ்வதி தியானத்துல ஸ்படிகமணிமையும் அக்ஷமாலாம் ததானா அப்படின்னு இருக்கு அக்ஷமாலைன்னா என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நியாயமே இல்லை மகா பெரிவா சொன்னதுனால நமக்கு தெரியும் இல்லைன்னா தெரியறதுக்கு நியாயம் இல்லை இட்ஸ் அ வர்ச்சுவல் மாலா இட் இஸ் நாட் அ பிசிக்கல் மாலா இப்போ எங்க பார்த்தாலும் வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு ஏதோ சொல்றாங்களோ அந்த மாதிரி வர்ச்சுவல் மாலா இருபதாவது நூற்றாண்டுல வர்ச்சுவல் ரியாலிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நாள் முன்னாடி எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி ரிஷிகள் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தது அதாவது ஜபம் பண்ணுறதுக்கு பல உபாயங்கள் சொல்லியிருக்காள் காயத்ரி கை ரேகையால் தான் எண்ணணும்னு இருக்கேன் இல்லை இது மாதிரி ஒரு மாலையை வச்சுட்டு எண்ணலாம் இல்லை ரெண்டு கையில பத்து விரல் கொடுத்துருக்காள் சுவாமி அந்த விரலை ஒரு கையில விரலை விட்டுட்டு இன்னொரு கையில பத்து பத்தா எண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப சுலபமா பண்ணிவிடலாம் இதை தவிர ஒரு ஹேண்ட்ஸ் ஃப்ரீயா ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு வழிய ரிஷிகள் சொல்லி கொடுத்தான் நடந்துட்டு போறவரு கூட பகவந்தாமா அப்படின்னு சொல்லிட்டு போனாமோ அப்ப கணக்கு வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணா கை ஃப்ரீயா இருக்கும் நீ கையில வேற ஏதோ கையில் எடுத்துன்னு போற இல்ல கை பீசிங் நடந்து போற போது கான்சன்ட்ரேஷன் ரொம்ப தேவை ஆங்கிறது முதல் அக்ஷரம் ஷாங்கிறது கடைசி அக்ஷரம் சம்ஸ்கிருதத்தில் அந்த ஆலேருந்து க்ஷாபரியந்தும் அக்ஷரங்களையே ஒரு மாரியாட்டமாக யூஸ் பண்ணி இப்போ ராமான்னு எடுத்துக்கிட்டேன்னா ராமநாமான்னு சொன்னாக்க சாதாரணமா ராமநாமா பகவன் நாமா சூத்திரத்தை வச்சுன்னு கணக்கு தான் வச்சுக்கணும் அது கோவிந்தபுரம் மாதிரி இடங்களில் போய் பார்த்துட்டா சூத்திரம் கிடைக்கும் நாம சூத்திரம் யாராவது பெரியவாழ்த்து ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெரியவாழ்த்து அவ ஆசீர்வாதமாக வாங்கிட்டு அந்த சூத்திரத்தை வச்சுட்டு நாம ஜெபம் பண்ணணும் ஆனால் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன் ராமா தான் ரொம்ப ஈஸியஸ்ட் எக்ஸாம்பிள்ங்கிறதுனால அம் ராமா ஆம் ராமா இம் ராமா ஈம் ராமா உம் ராமா ஊம் ராமா ரூம் ராமா ரூம் ராமா லூம் ராமா லூம் ராமா ஏம் ராமா ஐம் ராமா ஓம் ராமா ஔம் ராமா அம் ராமா கம் ராமா கம் ராமா கம் ராமா கம் ராமா கம் ராமா இப்படி ஷம் ராமா மட்டும் போச்சு அப்புறம் திரும்பி ரிவர்ஸ் ஆர்டர் பண்ணணும்
முடிக்கிறது எப்படி வரும், ஓம் ராம ஓம் ராம ஈம் ராம இம் ராம ஆம் ராம அம் ராம, மொத்தம் 51 அக்ஷரங்கள், 51 102 100 கணக்கு எடுத்துக்கிறது. இந்த 51 அக்ஷரமும் ஒவ்வொரு அக்ஷரமும் அம்பாளுடைய ஸ்வரூபம். இதுக்கு ஏதோ அம்பாள் ஸ்மரணமாவே இருக்கு, நவராத்திரியா இருக்கிற மாதிரியோ என்னமோ. அகாராதி க்ஷகாராந்த மாதிருகா வர்ணரூபிணியமான ஒரு நாம, ஆங்கிற அக்ஷரத்திலேருந்து க்ஷாங்கிற அக்ஷரம் பரிகின்றம், அத்தனை அக்ஷரங்களும் அம்பாளுடைய ஸ்வரூபம். அதனால்தான் 51 சக்தி பீடங்கள், ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் ஒரு பீடம், சக்தி பீடங்கள் 51 நம்ம தேசத்துல பிரசித்தமா இருக்கு. இல்ல அக்ஷரங்கள்லாம் அம்பாளுடைய ஸ்வரூபம். எனக்கு பர்சனலா ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன் பக்தர்களோட. சில 30 வருஷம் முன்னாடி இந்த கிரகம் நிர்மாணமாக ஆயிருக்கக்கூடிய சமயத்தில் கேரளாவில் ஒரு ஊருக்கு பிரவச்சனத்துக்கு போயிருந்தேன். இப்போ மிதி அடி போடுறதுக்கு இந்த காயர் மேட்லாம் கேரளாவில் நல்லா கிடைக்குமே, அதாவது கொஞ்சம் ஒரு 4-5 வாங்கிட்டு வரணும். அங்கே யாராச்சும் தங்கியிருந்ததோ எங்கே நல்லா கிடைக்கும்னு கேட்டேன். அவர் சொன்னார், அவர் சாதாரணமாக ஒரு ப்ரொஃபஷனல் தான், ரொம்ப வைதிகமாக இருக்கக்கூடியவரும் சொல்ல முடியாது, பேசிக் விசுவாசம் பற்றி உண்டு. அவர் சொன்னார், இந்த அக்ஷரங்கள் போட்ட மிதியடிகள் தான், வெல்கம் சுஸ்வாகம் நல்வரவு எல்லாம் போடுறோம், அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்லை. மலையாளத்தில் சொன்னேன், இந்த அக்ஷரங்களை போய் நாங்கள் சவுட்ட மாட்டோம் அப்படின்னு, குதிக்க மாட்டோம் அப்படின்னு, ரொம்ப வேலிட் பாயிண்டாக தோணுது எனக்கு. அதனால நம்ம மாதிரியும் பிளெயினாக இருக்கக்கூடிய ஃபுட் மேட்லாம் யூஸ் பண்ணுறது, அக்ஷரம் போட்டு யூஸே பண்ணுறதில்லை, கால் படப்படாது. அம்பாளுடைய ஸ்வரூபம் ஒவ்வொரு அக்ஷரமும், அம்பாளுடைய ஸ்வரூபம் இந்த 102 100 கணக்கு எடுத்துக்கிறது. இப்படி ஒரு ரவுண்ட் போயிட்டு முன்னும் பின்னுமா ஆரோகணம் அவரோகணம், ஆரோகணம் அவரோகணம். சங்கீதத்தை மாத்திரம் இல்லை, ஜபத்திலையும் மாதிரி உண்டு. அப்படி ஆலேந்து ஷாமுட்டும் வரும்போது ஆரோகணம், ஷாலேந்து ஆமுட்டும் வரும்போது அவரோகணம். இப்படி ஒரு 100 ஆயிடுச்சுனாக்க அப்படி கணக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆலேந்து ஷாபரியந்தம் இருக்கக்கூடிய அக்ஷரங்களை வச்சுட்டு கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு உபாயம் சொல்லி கொடுத்ததுனால அந்த மாலைக்கு ஆ ஷா ரெண்டு சேர்ந்து அக்ஷமாதா அப்படின்னு பேர். இதுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேஷன் போகணும், கொஞ்சம் பாண்டித்தமும் போகணும், கரெக்டாக அக்ஷரங்கள் தான் என்ன தோணணும் போகணும். நமக்கு பகவான் கொடுத்து 10 வரவும் தான் ரொம்ப ஈஸியஸ்ட் வே கவுண்டிங்கு. இது என்னன்னு அகடமிக்காக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். அந்த அக்ஷமாலையை கையில் வச்சுருந்துருக்காளாம், கையில் வச்சிருந்தாள் அக்ஷமாலையன்னு இருக்குது பாகவதத்தில். மாலைங்கிறது ஜபம் பண்ணுறது தான் மாலை தேவை. ஜபத்துக்கு மேலே தியானம், தியானத்துக்கு மேலே நிதித்தியாசனம், நிதித்தியாசனத்துக்கு மேலே சமாதி. அந்த மாதிரி ஒரு சமாதி, சகஜ சமாதியில் இருந்துருக்காள் பரமேஸ்வரன். அதனால இந்த மாலை தேவையில்லைங்கிறதுனால இந்த மாலையை காதில் மாட்டின்னு விட்டாள்னு காளிதாசனுடைய வாக்கு குமார சம்பவத்தில். இந்த காதில் இவ்வளோ பெரிய மாலையை மாட்டினா ரொம்பவும் தொங்குவேன், என்ன பண்ணாலும் ரெட்டவடமாக போட்டு விட்டணும், ரெட்டமாக கழுது தான் போட்டுக்கிறதுன்னு இல்லை. காதலியே கர்ணாவசக்திகுண அக்ஷசூத்திரம், அக்ஷசூத்திரம் அக்ஷமாலை தான் காளிதாசன் சொல்லியிருக்கார். கர்ணாவசக்திகுணாட்சசூத்திரம் கண்டப்பிரபா சங்க விசேஷ நீலம் கிருஷ்ணத்வச்சம் கிரந்திமதீந்ததானம். தர்க்கமுத்ரையே காட்டிருக்காளாம். தர்க்கமுத்ரைங்கிறது ஞான முத்ரை, சின்முத்ரை, சித்தினா ஞானம் அர்த்தம். ஆள் காட்டி வரலும் கட்ட வரலும் சேர்ந்திருந்து மீதி 3 விரல்களும் அவள் தனியாக பிரிஞ்சிருக்கும், அதான் சின்முத்ரைன்னு சொல்றது. பார்த்தா நான் பிரவேசம் பண்ணல. அங்குஷ்ட தர்ஜனியோக முத்ரையா முத்ரா வியாஜேன தேகினாம் சுத்தியர்த்தம் பிரம்மஜீவைக்கியம் தர்ஷயன்னோ அவதா சிவகா. அதாவது வேதாந்த சாஸ்திரம் வாசிக்கிற போது சாந்தி பாடத்தோட வாசிக்கணும். தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரமே சாந்தி பாடமாக இருக்கும். அதுக்கு மேலே சில ஸ்லோகங்கள், அந்த கடைசி சாந்தி பாடத்தை கடைசி ஸ்லோகம் இது, அங்குஷ்ட தர்ஜனியோக முத்ரா வியாதேன தேகினா. இந்த ஒரு வியாதத்தால், இந்த முத்ரைங்கிற ஒரு வியாதத்தை வச்சிருந்து வேதத்துடைய பரம தாற்பயம் என்ன, ஜீவன் வேறு இல்லை, பிரம்மம் வேறு இல்லை, அதை எடுத்து உபதேசம் பண்ணக்கூடிய பரமேஸ்வரன் நம்மளை ரட்சிக்கட்டும். அங்குஷ்ட தர்ஜனியோக முத்ராவியாஜேன தேகினாம் சுத்தியர்த்தம் பிரம்மஜீவைக்கியம் தர்ஷயன்னஹா அவதா சிவஹா. அப்பேற்பட்ட பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன், அப்படி வீராசனத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை பார்த்தாளாம், தேவர்கள்லாம் பார்த்தார்கள்னு 5 ஸ்லோகம் பகவதத்துல சொல்லியிருக்காள். மௌனவியாக்கியானத்தார உபதேசம் பண்ணி சிஷ்யாள் சனகாதி சிஷ்யாளுடைய சந்தேகத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணாள் அப்படின்னு ஒரு பிரசித்தமான ஒரு கீர்த்தனை, பஜன சம்பிரதாயத்தில் பார்த்தா தோடியில ரொம்ப சௌக்கியமான ஒரு கீர்த்தனை.
सनक दी योगी जहने संशय वेदिनु सनक दी योगी जहने संशय वेदिनु मौन व्याख्याने प्रकटित पर तत्व मौन व्याख्यान प्रकटित पर तत्व अमित विभव युत अमित विभव युत सुंदर विग्रह अमित विभव सुंदर विग्रह अखिल जगद्गुरु श्री सुब्रह्मण्य विनुतु अखिल जगद्गुरु श्री सुब्रह्मण्य विनुतु श्री दक्षिणामूर्त्यु भजने मानस श्री दक्षिणामूर्त्यु भजने அந்த பரமேஸ்வரன் போய் ஸ்தோத்திரம் பண்ணார் தேவர்களெல்லாம் சுவாமி உடனே அனுகிரகம் பண்ணி பிரஜாபதே தக்தசீர்ஷ்ணஹ பவது அஜமுகம் சிரஹா தலை எழுந்திருக்கக்கூடிய தக்ஷ பிரஜாபதிக்கு ஆட்டு தலை இருக்கட்டும் மித்ரஸ்ய சக்ஷுஷா ஈக்ஷேத பகஹ பகன் மித்ரனுடைய கண்ணால் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டார் உடனே ஒரு ஆட்டு தலையை ட்ரீட் பண்ணி இந்த தக்ஷனுக்கு ஒரு புது வாழ்வு கிடைச்சது அப்ப பரமேஸ்வரன் வந்து ஸ்தோத்திரம் பண்றார் தக்ஷன் சம்பரேதாம் சுதாம் ஸ்மரன் தொண்டை அடைச்சிருந்துதான் நாம பைத்திகாசனம் பண்ணி அதனால பெண்ணு அழந்துட்டோமே அப்படிங்கிற தாபத்தோட பரமேஸ்வரர் ஸ்தோத்திரம் பண்ற அதுல வித்யாதபோ விரதரான் முகதஸ்ம விப்ரானு வித்தைக்கும் தபஸுக்கும் விரதங்களுக்கும் இருப்பிடமா இருக்கக்கூடிய பிராமணோத்தமர்களையெல்லாம் உங்க முகத்திலேருந்து சிருஷ்டி பண்ணேன் பிராமணோஸ்ய முகமாசீத் அப்படின்னு புருஷத்துவம் சொல்லித்தோனும் உங்க முகத்திலேருந்து சிருஷ்டி பண்ணேன் ஜீவன் வேறு இல்லை பிரம்மம் வேறு இல்லைங்கிற பெரிய தத்துவத்தை உலகத்தை பிரகடனம் பண்ணுறதுக்காக பிரதமம் துவஸ்ராக தத் பிராமணான் அந்த பிராமணோத்தமர்களை எல்லாம் நீங்க சர்வ விபத்திலிருந்து காப்பாற்றுறேன் தத் பிராமணான் பரம சர்வ விபத் சுபாசி ஒரு பசுபாலனா இருக்கக்கூடியவன் கையில ஒரு தண்டத்தை வச்சுட்டு பசுக்களையும் தான் அப்படி ரட்சிப்பனும் அந்த மாதிரி நீங்க ரட்சிக்கிறேன் பிராமணோத்தமர்களையும் சர்வஜனங்களையும் ரட்சிக்கிறேன் இப்படியெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய சமயத்துல தான் நாராயணன் ஆவிர்வவிச்ச நாராயணனை பார்த்த உடனே எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்றாள் நாராயணன் ருத்ரவாசான ஒரு ஸ்லோகம் தவ வரத வராங்கிறோம்னு ஆரம்பம் அந்த ஸ்லோகம் ருத்ரன் ஸ்தோத்திரம் பண்ணாள்னு இருக்கு பல பேர் ஸ்தோத்திரம் பண்ணாள் நாராயணன் தன் வாக்கால அகம் பிரம்மா ச சர்வஸ்ச ஜகத காரணம் பரம் நான் வேறு இல்லை பிரம்மா வேறு இல்லை பரமேஸ்வரன் வேறு இல்லை நாங்க தான் வாஸ்தவத்திலேயே ஜெகத்துக்கு காரணமா இருக்கோம் ஆத்மேஸ்வர உபத்ரஷ்டா ஸ்வயம் திருக விசேஷனா எல்லா வஸ்துக்களுக்கும் ஆத்மஸ்வரூபமா இருக்கும் அதே மாதிரி ஈஸ்வரனாக எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நியாமகனா இருக்கும் இப்படி சொல்லிட்டு எதாகி புருஷ கஷ்டிது சிறப்பாண்யாதி சுக்கச்சிது எதா புருஷா கஷ்டிது சிறப்பாண்யாதி சுக்கச்சிது பாரக்கிய புத்தி ந குருத்தே ததாபூதேஷு மத்பர எதா ந புருஷா ஸ்வாங்கேஷு
சிறப்பாண்யாதிஷு குஜது, சிரசு கை கால் மூக்கு கண்ணு வாய் இந்த மாதிரி அவயவங்களில் வித்தியாசம் பார்க்கணும். இது வேணும் இது வேண்டாம்னு சொல்லணும், எல்லாமே வேணும். எப்படி வித்தியாசம் பார்க்க மாட்டானோ அந்த மாதிரி பகவான்கிட்ட உண்மையாக பக்தி பண்ணி இருக்கக்கூடியவன் ஜீவராசிகளுக்குள்ள வித்தியாசம் பார்க்கறதுல எல்லாமே பகவத் சுரூபம். எதா எதான புருஷ் எதான புருஷா சுவாங்கேஷு சிறப்பாண்யாதிஷு குஜித் பாரக்கிய புத்திம் குருதே ததா பூதேஷு மத்பரஹா. வித்தியாசம் பார்க்காமல் எல்லாத்தையும் பிரம்மஸ்வரூபத்தை பார்ப்பன் வாஸ்தவமான பக்தன். இப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணி யஜ்யம் வாஜபேயத்துடைய அங்கமாக பின்னாடி செய்ய வேண்டிய பிரகஸ்பதி சபம் என்ற சத்திரத்தை ஆரம்பிச்சாருன்னு கதையை ரெண்டு நாள் முன்னாடி ஆரம்பித்தோம். அந்த பிரகஸ்பதி சபம் பாதியில் நிற்கிறது, அப்போ தானே சிவகணங்கள்லாம் வந்து துன்சம் பண்ணிவிட்டாலும் அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணி வச்சாலாம் சுவாமி நாராயணன். இதை பட்டத்தை விடாமல் நாட்டுத்தலையோட ஸ்தோத்திரம் பண்ணாலும் லட்சம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயம், ஒரு சுபாஷிதம், அற்புதமான சுபாஷிதம். ஆடு மே மே மேன்னு சத்தம் கொடுக்கணும், இந்த சமக்கத்துலேயும் மே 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 சமே சமேன்னு வர்த்தனம்தான் அதுக்கு சமக்கம்னு பேரு. அதை வச்சு ஒரு சமக்கத்தில் வேதம் சொன்னது அது புண்ணியமான மந்திரம் ஜெபம் பண்ணா பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தால் இந்த லோகத்துக்கும் பரலோகத்துக்கும் என்னெல்லாம் வேணுமோ அவ்வளவையும் கொடுக்கக்கூடிய மந்திரமாக இருக்கு. ஆனால் மேனு சொன்னால் சம்ஸ்கிருதத்தில் மமமே என்னுடையதுன்னு அர்த்தம். மமன்னு ஒரு ரூபம், மேனு ஒரு ரூபம், ரெண்டும் அது ஆறாவது வேற்றுமே ஏகவச்சனம் அஸ்மச்சந்திரத்துக்கு. அதனால தாரா இமேமே தனையா இமேமே கிருகா இமேமே பசவோ இமேமே இத்தம் நரஹா மேஷசமான தர்மா மேமே கரஹா காலவிருக்கே நவீதா. பத்னி என்னுடையது அப்படின்னு சொல்லுவனா, குழந்தைகள் என்னுடைய குழந்தைகள், இந்த வீடு என்னுடையது, பசுக்கள் மாடல்தான் என்னுடையது, இப்படி எதை பார்த்தாலும் என்னுடையது என்னுடைய மே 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 அப்படின்னு சொல்லி மேமேன்னு சொல்லக்கூடிய ஆடாட்டமா ஆட்டு வந்தேல ஒரு பெரிய ஓனாய் வந்துட்டுன்னா என்ன ஆகும், துவம்சம்தான். இந்த காலங்கிற ஓனாய் இந்த மேமேன்னு என்னுடையது என்னுடையன்னு சொந்தம் கொண்டாடி இருக்கக்கூடிய ஜீவனை காலங்கிற ஓனாய் கடைசியில் போயிடுறான்டா. இவன் ஆடுக்கு சமமான ஒரு ஜீவனா போயிடுறான். மேஷ சமான தர்மா மேமே கரஹா காலம் இருக்கே நனீதா. அதனால என்னுடைய என்னுடையன்னு சொந்தம் கொண்டாடி இருக்கக்கூடாது. அப்படி மனசுல தீர்மானம் வெளியில் பேசினா கூட உள்ளூர அந்த தீர்மானம் இருக்கணும். எதுவுமே நம்ம உறுதி இல்லை, இந்த சரீரமே நம்ம உறுதி இல்லை. ஒரு நாளைக்கு விட்டுட்டு போகணுங்கிற போது சரீரம் மூலமா ஏற்பட்டிருக்கக்கூடிய மீதி உறவுகள் மாத்திரம் நம்மளால இருக்க முடியுமா? இப்படி எல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்காக சுபாஷிதத்துல ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்க. இப்படி தக்ஷ யஜ்யத்தை சொன்னான். இந்த சரித்திரத்தை பரம கிருஷ்ண பக்தராக இருக்கக்கூடிய உத்தவர், பிரகஸ்பதியுடைய சிஷ்யராக இருக்கக்கூடிய உத்தவர் மூலமா நான் கேட்டு தெரிஞ்சின்றேன் அப்படின்னு மைத்திரியர் சொல்றேன். எல்லாம் சுவாரஸ்யம்னா பிரகஸ்பதி பராசரம் இவ ரெண்டு பேருக்கும் சாங்கியாயினர் பாகவத்தை சொல்றேன். பராசருடைய சிஷ்யர் மைத்திரியர், பிரகஸ்பதியுடைய சிஷ்யர் உத்தவர். உத்தவர் மூலமா மைத்திரியர் கேட்டு தெரிஞ்சின்ற விஷயத்தை மிதுனருக்கு எடுத்து சொல்றேன். இதம் பகவத சம்போ கர்மதக்ஷாத்வரத்ருஹா ஸ்ருதம் பாகவதாத் சிஷ்யாத் உத்தவான் மே ப்ருஹஸ்பதே இதம் பவித்ரம் பரமீஷ சேஷ்டிதம் யசஸ்யம் அகௌகமர்ஷனுஹ யசஸ்யம் ஆயுஷ்யம் அகௌகமர்ஷனம் யோ நித்யநாகர்ண்ய நரோ நு கீர்த்தயேத் துனோதி அகம் கௌரவ பக்தி பாவத. நல்ல கீர்த்தியையும் ஆயுசையும் கொடுக்கக்கூடியது, மகா பாபங்களை எல்லாம் போக்கி வைக்கக்கூடிய இந்த பரமேஸ்வருடைய சரித்திரத்தை யார் ஸ்ரத்தையோடு கேட்கிறாளோ, யார் சொல்றாளோ, அவ பக்தியோடு கேட்டுவிட்டா, பக்தியோடு சொல்லிவிட்டா மகாபாபங்களை எல்லாம் போக்கிக்கிறாள்னு பரமஸ்வரி சொன்னாள். இதோடு ஏழாவது அத்தியாயம் முடிகிறது மூணாவது ஸ்கந்தத்துல, நாலாவது ஸ்கந்தத்துல. அப்புறம் எட்டாவது அத்தியாயத்துல ஒரு அஞ்சு ஸ்லோகங்கள், நாலாவது ஸ்கந்தத்துல எட்டாவது அத்தியாயத்துல முதல் அஞ்சு ஸ்லோகங்கள். இந்த முதல் ஸ்லோகத்துல மகான்களா இருக்கக்கூடிய சில பேர் பிரம்மபுத்திராளுடைய லிஸ்ட் கொடுத்த சனகாத்யா நாரதஸ்ய
ரிபுர்ஹம்சகா அருணிர்யதிஹி. சனகாதிகள் நாலு பேர், நாரதர், ஹம்சர், ரிபு, அருணி, யதி. இவாள்லாம் என்ன பண்ணாலாம், இவாள்லாம் ரொம்ப தீவிரமான வைராங்கியத்தோடு இருந்து ஊர்ந்துளை தஸ்விகளாக நைஷ்டிக பிரம்மச்சாரிகளாக இருந்துவிட்டேன். அதனால பிரம்மசுதாக நைத்தே பிரம்மசுதாக ஆவசன் நைத்தே கிருகான் பிரம்மசுதாக ஆவசன் ஊர்துரேதசா சனகாத்யானாரதஸ்ச ரிபுர் ஹம்சகா அருணிர்யதி நைதே கிருகான் பிரம்மசுதாக ஆஹாபசன் ஊர்துரேதசா. மேல மூணு ஸ்லோகங்கள் அசத்தா இருக்கக்கூடிய சந்ததிகளை சொல்லியிருக்க. இவா தான் நைஷ்டிக பிரம்மச்சாரிகளாக போயிட்டாள். அதனால் இவா மூலமா வம்ச விருத்திங்கிறது கிடையாது. முஷா அதர்மஸ்ய பார்யாசீத் தம்பம் மாயாஞ்ச சத்ருகன் அசூத மிதுனம் தத்து நிருத்தி ஜெகிருகே பிரஜா. அதர்மத்துக்கு ஒரு பத்னி இருந்தால் அதர்ம தேவதைக்கு முருஷான்னு சொன்னால் பொய்ன்னு அர்த்தம். பொய்யும் அதர்மம் தானே சேரும். அந்த தம்பதிகளுக்கு தம்பம் மாய அப்படின்னு ரெண்டு குழந்தைகள் பிறந்தார்கள். இந்த ரெண்டு பேரையும் குழந்தை பாக்கியம் இல்லாத நிறுத்தி தன் குழந்தைகளாக எடுத்து விட்டேன். நிறுத்தினா தென்மேற்கு திக்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் தான் நிறுத்தி, ராட்சசர்களுக்கெல்லாம் தலைவன். அப்புறம் தயோகோ அபவல் லோபா தயோஸ்து அபவல் லோபா நிகிருதிஷ்ட மகாமதே தாப்யாம் குரோதஷ்ட ஹிம்சாச்ச யத்துருத்திகி ஸ்வசா கதிகி. இந்த தம்பத்துக்கும் மாயைக்கும் குழந்தைகளாக லோபம், பணத்தில் இருக்கக்கூடிய பேராசை, அதே மாதிரி நிகிருதி ரொம்ப குட்டிலமா கபடமா பழகக்கூடிய தன்மை. இவா ரெண்டு பேரும் குழந்தைகளாக ஏற்பட்டார். அவளுக்கு ரெண்டு குழந்தைகள் ஏற்பட்டார்கள், குரோதம் ஹிம்சான். இவா ரெண்டு பேருக்கும் துருப்தி கதின்னு ரெண்டு பேர் ஏற்பட்டார். துருப்தினா கெட்ட வார்த்தை பேசக்கூடிய தன்மை தான் துருப்தி. கதிங்கிறது ஒரே சச்சரமா இருக்கக்கூடியது. இவா ரெண்டு பேருக்கும் துருப்தி துருப்தௌ கலிநாதத்த பயம் மிருத்யுஞ்ச சத்தமா. துருப்தி மூலமா கலிக்கு பயமும் மிருத்யுவும் ரெண்டு குழந்தைகள் ஏற்பட்டார்கள். இவாளுக்கு பிறந்த குழந்தைகள் தான் தயோஷ்ச மிதுனம் ஜக்யே யாஹாத்தனா நிறையஸ்ததா யாத்தனே நிறையந்து ரெண்டு குழந்தைகள் ஏற்பட்டார். இத சங்கிரகேண மயாக்யாதா பிரதிசர்கஸ்தவானகா திருஷுத்வாயேதத்குமான் புண்ணியம் துனோதி. இந்த பவித்திரமா இருக்கக்கூடிய சரித்திரத்தை சங்கிரமா சொல்லியிருக்கேன். பிரதிசர்க்கத்தை இதை யாரு சிரவணம் பண்றாலோ, மூணு முறை இதை சிரவணம் பண்ணிட்டாக்க திருஷுத்வாயேதத்குமான் புண்ணியம் விதுனோதி ஆத்மனோமதம். தன்னிடத்துல இருக்கக்கூடிய மரத்தெல்லாம் தோஷத்தெல்லாம் போக்கிக்கிறான்னு இருக்கு. இது என்னமா புண்ணியமா இருக்க முடியும்? இது வந்து எல்லாமே துஷ்டகுணங்களா இருக்கு. ஒன்னொன்னும் சகோதர சகோதரிகளா பிறந்தவாழே அவ தம்பதிகளாகவும் வாழ்ந்திருக்கா, பெரிய மகாபாபமா இருக்கு. இதை போய் புண்ணியம்னு சொல்லிருக்காள். திருஷுத்வாயே தத்குமான் புண்ணியம் விதுநோதி ஆத்மனோமதம். அதாவது இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுட்டு இந்த தோஷங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் தவிர்க்கிறானோ அவன் புண்ணியமான மார்க்கத்துல போவான். அவனுக்கு ஆத்ம தோஷங்கள்லாம் விலகி போயிடும், மனசுல இருக்கக்கூடிய கங்குஷங்கள்லாம் விலகி போயிடும்னு சொல்லிருக்க. அதாவது எல்லாமே பர்சானிபிகேஷன் ஆஃப் வேரியஸ் ஈவில் குவாலிட்டிஸா இருக்கு. மனுஷாங்கிறது பொய், அதர்மம் எல்லாருக்கும் தெரியும், தர்மத்துக்கு விரோதமா இருக்கக்கூடிய அந்த அதர்மத்துக்கு பத்னியா அமைஞ்சவள் தான் மனுஷா. அவளுக்கு பிறந்த குழந்தைகள் தான் தம்பங்கிறது. அது ரொம்ப பட்டாலோகமா தன்னை பத்தியே வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது தம்பம். அதே மாதிரி மாயா, மாயாங்கிறது கீழே கபிலோபாக்கியானத்தை பார்த்தோம். வாஸ்தவத்தில் இல்லாதவள் இருக்கக்கூடியவள் போல ஒரேடியா உலகத்தை பிரமிக்கும்படிதான் செஞ்சிருக்க. அப்புறம் நிறுத்தி ரெண்டு பேரையும் குழந்தைகளை ஸ்வீகாரம் மட்டமா எடுத்துன்னு விட்டாள்.
லோபா நிகிருதிஷ்ட மகாமதே. லோபம், இவா ரெண்டு பேருக்கும் தம்பம் மாயிலேருந்து ஏற்பட்ட குழந்தைகள் தான் லோபமும் நிகிருத்தியும். லோபம் பணத்துல இருக்கக்கூடிய பேராசையா, நிகிருத்தினா ரொம்ப கபடமா இப்படி குட்டிலமா இருக்கக்கூடிய ஒரு விருத்தி. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறது நேர் ஆப்போசிட் தான் நிகிருத்தி. அந்த நிகிருத்திக்கும் லோபத்துக்கும் ஏற்பட்ட குழந்தைகள் தான் வந்து குரோதம்னு ஒரு குழந்தை, ஹிம்சைன்னு ஒண்ணு. குரோதம் தான் எல்லாரும் தெரியும், கோபம் ஹிம்சை. குரோதம் கோபம் இருந்தாலுமே ஒருத்தர் ஹிம்சை பண்ணணும்னு தோணுறது. அப்புறம் அவாழ்க்கையிலிருந்து வந்த குழந்தைகள் தான் துருத்தியும் கரியும், கெட்ட வார்த்தையும் கரிங்கிறது சச்சரவு. இவா ரெண்டு பேருக்கும் ஏற்பட்டதுதான் பயமும் மிருத்யுவும். அதே மாதிரி இவா ரெண்டு பேருக்கும் யாத்தனா நிறையன்னு ரெண்டு பேர். யாத்தனாக்க சமத்தை அனுபவிக்கிறோம், அந்த சமத்துக்கு தான் யாத்தனான்னு பேர். நிறையங்கிறது நரக்கம், நரக்கத்தில் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் தான் யாத்தனை. அதனால இது எல்லாமே தோஷத்தை சொல்லக்கூடியதா இருக்கு. இதெல்லாம் தோஷம்னு தெரிஞ்சுட்டு இந்த பொய்யையும் பித்தலாட்டத்தையும் பேராசையையும் மாயையையும் கபடமா இருக்கக்கூடிய பிரவிற்த்தியையும் குரோதத்தையும் ஹிம்சையையும் அதே மாதிரி கெட்ட வார்த்தையையும் சச்சரவையும் பயத்தையும் இதெல்லாம் தவிர்த்து யாத்தனைக்கும் நிறையத்துக்கும் ஆளாகாதபடி எவன் தன்னையே காப்பாத்திக்கிறானோ அவன் தன்னிடத்துல இருக்கக்கூடிய தோஷத்தெல்லாம் போக்கிக்கிறான் அர்த்தம். திருஷுத்வாயே தற்குமாங்குண்யம் விதுனோதி ஆஹாத்மனோமதம். பாராயணம் பண்ற போது இந்த எட்டாவது அத்தியாயத்துல முதல் அஞ்சு ஸ்லோகங்களை மூணு முறை சனகாத்யானாரதஸ்ச ரிபுர்ஹம்ஸஹ அருணிர்யதிஹி நைஹிதே க்ருஹாம் ப்ரஹ்மசுதாஹ ஆஹவசம் ஊர்த்வரேதஸஹ அசூத மிதுனம் தத்து நிருதிஹி ஜக்ருகே அப்ரஜஹ தயோ சமபவல்லோபஹ நிகிருதிஸ்ச மகாமதே. ஸ்ரஹேணமயாத்திருஷுத்வாயேதக்குமாங்குண்யம் விதுநோதி ஆத்மனோமலுஹு. இன்னும் ஒரே ஒரு ஆவர்த்தி சொல்லுவேன், அதனால ரெண்டு ஆவர்த்தி ஆயிடுத்து. மூணாவது ஆவர்த்தி கேட்கறவாளும் மூணு ஆவர்த்தி கேட்டா சர்வதோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது காரணமா இருக்கும். போனோம் பாராயணத்துல தான் அப்படி பண்ணது வழக்கம். நம்ம கொஞ்சம் விஸ்தாரமா பிரவச்சனம் போட்டனால இன்னொரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தானே அந்த அஞ்சு ஸ்லோகங்களையும் மறுபடியும் சேவிச்சிருவோம். மைத்ரேய உவாச்ச சனகாத்யானாரதஸ்ச ரிபுர்ஹம்ஸஹ அருணிர்யதிஹி நைஹிதே க்ருஹாம் ப்ரஹ்மசுதாஹ ஆஹவசம் ஊர்வரேதசஹ விருஷாதர்மஸ்யபாத்யாசீத் தம்பம் மாயாஞ்ச சத்ருகன்ஹி அசூதமிதுனம் தத்து நிருதிஹி ஜக்ருகே ப்ரஜஹ தயோ சமபவல்லோபஹ நிகிருதிஸ்ச மகாமதேஹே தாப்யாம் க்ரோதஸ்ச ஹிம்சாச்ச யத்துருக்திஸ்வசாகலிஹி துருக்தௌ கரிராதத்த பயம் மிருத்யுஞ்ச சத்தமா. சொல்லி முடிச்சுட்டு மனுவுடைய பரம்பரையை தொடர்ந்து சொல்ற. சுவாயம்பு மனுவுக்கு மூணு பெண்கள், மூணு பெண்களுடைய சரித்திரத்தையும் பார்த்துக்கிறோம். ஆகூதி தான் ருச்சிக்கு விவாகம் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டாள். அந்த ஆகூதிக்கும் ருச்சிக்கும் பகவான் யக்ஞேஸ்வரனா அவதாரம் பண்ணாள். ரெண்டாவது பெண் தேவகூதி கந்தமருக்கு வாழ்க்கப்பட்டு ஒன்பது பெண்களுக்கு தாயாரான அப்புறம் பகவானே பத்தாவது குழந்தையார் கபிலவாசுதேவ மூர்த்தியை அவதாரம் பண்ணி தாயாருக்கு சாங்கிய யோகத்துடைய சாரத்தை உபதேசம் பண்ணாள். மூணாவது பெண் தான் பிரசூதி தட்சிணுக்கு வாழ்க்கப்பட்டு பதினாறு பெண்களுக்கு தாயாரானால் அந்த பதினாறாவது பெண் பதிமூணு பெண்கள் தர்மதேவதிக்கு வாழ்க்கப்பட்டாள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஏற்பட்ட குழந்தை ஆறுங்கிறதெல்லாம் ஆரம்பத்துல தட்சிணைக்கு ஆரம்பிக்கிறது விஞ்ஞானி பார்த்தோம். ஸ்வாகா என்ற பெண்ணை அக்னிக்கும், ஸ்வதா என்ற பெண்ணை பிதர்களுக்கும், கடைசி பெண்ணா இருக்கக்கூடிய சதீதேவி தாட்சாயினிய சாட்சாத் பிறவிப்பினியை போக்கி வைக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கும் விவாகம் பண்ணி கொடுத்தாள் தட்சன். அந்த சரித்திரத்தை சொல்லிவிட்டு
பிள்ளையுடைய பரம்பரையில பிரியவர்தன் உத்தானபாதன்னு இந்த உத்தானபாதனுடைய பரம்பரை ஆரம்பிச்சு எட்டாவது அத்தியாயத்திலேருந்து இந்த ஸ்கந்தம் முடிகிற மட்டும் 31வது அத்தியாயம் பரியந்தம் உத்தானபாதனுடைய பரம்பரை. மேல பஞ்சமஸ்கந்தத்துல 15 அத்தியாயங்கள் பிரியவர்தனுடைய பரம்பரையை சொல்ல போறேன். पुण्य कीर्ते हे गुरुद्वहा स्वयंभुवस्यापि मनोः हरे अंशांशजन्मनः. भगवानुडी अंशमातोंड ब्रह्मा अंद ब्रह्मानुडी अंशमातोंड स्वयंभुवनु स्वयंभुवनुडी पिल्लेगलुडी परंपरे सोल्रेन पुण्यमान कीर्ति अद केट्टाले नमक्कु पुण्य एर्पडुम. प्रियव्रतोत्तानपादौ शतरूपापतेस्तुतौ वाहासुदेवस्य कलया रक्षायां जगतस्थितुः. இந்த துருவனு சரித்திரம் நாலாம் ஸ்கந்தத்திலும் முக்கியமான சரித்திரமா இருக்கிறதுனாலதான் பிராச்சீன சம்பிரதாயத்துல ஒரு ஸ்லோகம், ஒவ்வொரு ஸ்கந்தத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகம் உண்டு. அத பிரிண்ட் பண்ண புஸ்தகத்துல இப்ப சமீபத்துல பிரிண்ட் பண்ண புஸ்தகத்துல சேர்த்து போட்டுருக்கா போட்டுருக்கு, முன்னாடி போட்ட புஸ்தகங்கள்ல கிடையாது. நாலாவது ஸ்கந்தத்துக்கு அத்ருவாய கிருதோயத்னா துருவசிய அத்ருவாய கிருதோயத்னா துருவசிய பரிகல்பிதா அழியக்கூடியதா இருக்கக்கூடிய ஒரு மரியாதை அப்பா மடியில் உட்காரக்கூடிய வாய்ப்பு இதுக்காக பிரயத்னம் பண்ணான் துருவன். ஆனா அவனுக்கு துருவமான சாஸ்வதமான திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லாத பதவியை பகவான் கொடுத்து அனுகிரகம் பண்ணிட்டார். அத்ருவாய கிருதோயத்னா துருவாய பரிகல்பிதா துருவசிய பிரசாதேனே வாசுதேவம் நதோஸ்மிதம். எந்த வாசுதேவனுடைய பிரபாவத்தால பிரசாதத்தால துருவனுக்கு பேர்பட்ட துருவமான ஸ்தானம் கிடைச்சதோ அந்த வாசுதேவன் நமஸ்காரம் பண்றேன்னு ஒரு ஸ்லோகம் நாராஸ்கந்தருக்கு பின்னாடி சொல்லுவேன். இந்த துருவ சரித்திரம் 5 அத்தியாயங்கள் 8லேருந்து 12 வரையும் நாராஸ்கந்தத்துல இது ஒரு சுவாரஸ்யம் என்னக்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 3வது ஸ்கந்த சரித்திரம் மொத்தம் 8 தசகங்கள்ல பட்டதுன்னு சொன்னேன். 8லேருந்து 15 பர்யந்தம் 16 17 18 19 4 தசகங்கள் 4 ஸ்கந்தத்துடைய சாரம். 20 21 ரெண்டும் பஞ்சம ஸ்கந்தம். 22 23 ரெண்டும் 6 ஸ்கந்தம். 24 25 ரெண்டு தசகங்கள் சப்தம ஸ்கந்தம். அப்புறம் 26 27 28 29 30 31 32 பர்யந்தம் அஷ்டமஸ்கந்தம் 7 தசகங்கள். 33 34 35 36 4 தசகங்கள் நவமஸ்கந்த சரித்திரம். அப்புறம் 52 தசகங்கள் 37லேருந்து 88 பர்யந்தம் அது வந்து தசமஸ்கந்த சரித்திரமா அப்படி அமைஞ்சிருக்கு. ரொம்ப கிருஷ்ண சரித்திரம் மாத்திரம், அதுக்கு மேல தசமஸ்கந்த சரித்திரம்னு சொன்னா இன்னொரு ரெண்டையும் சேர்த்துக்கணும். ஏன்னா 89ல பிரகாசமுடைய சரித்திரம் சொல்றாள், அது தசமஸ்கந்த கடைசியில் தான் வருது. கிருஷ்ண சரித்திரம்னு பார்த்தீங்கன்னா 52 தசகங்கள் மட்டத்தில் பேசியிருக்காள். இந்த துருவ சரித்திரத்தை 17வது தசகத்தை ரொம்ப ஆச்சரியமா பேசுறேன். துருவ சரித்திரத்தை ஹரிமுத்து சுதோதிகம்னு ஒரு கிரந்தம் நாரத புராணத்துடைய சாரத்தில் அங்க போய் பேசுறேன். அங்க விஸ்தாரமா பரீட்சத்துடைய சரித்திரமும் துருவன் பிரகாசமுடைய சரித்திரங்கள்லாம் விஸ்தாரமா சொல்லிருக்காள். ஹரிமுத்து சுதோதிகத்தை 15வது கணபதி சாஸ்திரிகள்னு ஒரு பெரிய மகா அத்வைத சபா பண்டிதர் மகாபெருவாளுக்கு பாடம் சொன்னவா, அவா துருவ சரித்திரம் ஒரு காவியம் ஒன்று எழுதியிருக்கேன். இப்படி பல கடங்கள் இருக்கு துருவனுடைய சரித்திரம். இந்த துருவ சரித்திரம் சில தினங்கள்ல ரொம்ப விசேஷம்னு கீழே சொன்னேன். இன்னைக்கு மாச பருப்பு சங்கிரமண புண்ணியகாலமா இருக்கு, துலாபிஷு புண்ணியகாலம். அதோடு கூட நாளைக்கும் தொடர்ந்து இருக்கும் துருவ சரித்திரம். ஞாயிற்றுக்கிழமை விசேஷம், இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மாச பருப்பு ரெண்டு நாளும் நமக்கு துருவ சரித்திரத்தை சேர்த்து அனுபவிக்க முடியா பகவான் ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்க. பூர்ணமா அந்த மூலத்தில் இருக்கிற ஸ்லோகம் எல்லாத்தையும் நமக்கு புண்ணியாசத்தை சொல்ல முடியல. இருந்தாலும் துருவ சரித்திரம் முழுக்க கேட்ட பலன் கேக்கிறவாடத்தில் தான் கிடைக்கணுங்கிறதுனால நாராயணியத்துல இருக்கக்கூடிய அந்த 11 ஸ்லோகங்கள் 17வது தசகத்தை மாத்திரம் அனுசந்தானம் பண்ணிட்டு சரித்திரத்துக்கு வந்துடுவோம். உத்தான பாதே மனுநந்தனஸ்ய அங்கேபி துருச்சிபுத்திரகமுத்தமம் தம்
दृष्ट्वा ध्रुव किल सुनीति सुतो धिरोक्ष्यन्नि आचिक्षिपे किल शिशुः सुतरां सुरुच्या दुस्संत्यजा खलु भवद्विमुखैरसूया त्वन्मोहिते पितरि पश्यति दारवश्ये दूरं दुरुक्ति निहत सगतो निजाम्ब सापि स्वकर्मगति संतरणाय पुंसां त्वत्पादमेव शरणं शिशवे शशंस आकर्ण्यसोऽपि भवदक्षण निश्चितात्मा महानी निरेत्य नगरान् किल पञ्चवर्षः संदृष्ट नारद निवेदित मंत्र मार्गः त्वाम् आराधय तपसा मधुकाननान्ते ताते विषन्न हृदये नगरीं गतेन श्रीनारदेन परिसान्त्वित चित्तवृत्तौ बालस्त्वदर्पित मनाः क्रमवर्धितेन निन्ये कठोर तपसा किल पञ्चमासानि तावत् तपोबल निरुच्छसिते दिगन्ते देवार्थितस्त्वमुदयत् करुणार्द्रचेताः त्वद्रूप चिद्रसनिलीन मतेः पुरस्तात् आविर्बभूविथ विभो गरुडाधिरूढः त्वद्दर्शन प्रमदभारतरङ्गितं तं दृग्भ्यां निमग्नमिव रूपरसायने ते तुष्कूषमानमवगम्य कपोलदेशे संस्पृष्टवानसि दरेण तथा दरेण तावत् विबोध विमलं प्रणुवन्तमेनम् आभाषताः त्वम् अवगम्य तदीय भावं राज्यं चिरं समनुभूय भजस्वभूयः सर्वोत्तरं ध्रुव पदं विनिवृत्तिहीनम् इत्यूचुषि त्वयि गते नृपनन्दनोऽसौ आनन्दिता किल जनो नगरीं उपेतः प्रेमे चिरं भवदनुग्रहपूर्णकामः ताते गते च वनम् आदृतराज्यमारः यक्षेन देवनिगते पुनरुत्तमेऽस्मिन् यक्षैः स युद्धनिरतो विरतो मनुक्य शान्त्या प्रसन्न हृदया जनदादुपेतात् त्वद्भक्तिमेव सुदृढाम् अवृणोन्महात्मा अन्ते भवत् पुरुषनीत विमानयातः मात्रा समं ध्रुवपदे मुदितो यमास्ते एवं स्वभृत्यजनपालनलोलदीस्त्वं वातालयाधिपनिरुन्धि ममामयूघानि श्रीहरे नमः ॐ तत्सत् श्रीमन्नारायणीय सप्तदशं दशकं सम्पूर्णं गोपिकाजीवनस्मरणं गोविन्दा गोविन्द श्रीकृष्णार्पणमस्तु श्रीकृष्णशरणं मम श्रीहरे नमः गुरुवर्यपादुके शरणं प्रियव्रतोत्तानपादौ शतरूपापते सुतौ वासुदेवस्य कलयः रक्षायां जगतस्थितौ भगवानुडियो अंशम् ராஜா கிட்ட இருக்கு, பிராமணோத்தமர்கள்ட்ட தான் இருக்கு. அந்த பகவானுடைய அம்சம் இருக்கிறதுனால்தான் கோடிக்கணக்கான ஜனங்களை பரிபாலனம் பண்ண முடிகிறது ஒரு ராஜாவால. அது ரொம்ப அனாயாசமா பரிபாலனம் பண்ணாலாம். பிரியவர்தன் உத்தானபாதம் ரெண்டும் ரெண்டு பேரும் ரக்ஷாயாம் ஜெகதஸ்தித்தம். காளிதாசன் சொன்னார், ராஜ்யங்கிறது ஸ்வ ஹஸ்தபிதா தண்ட விமான பத்திரம் அப்படின்னா, தங்கையில் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய கொடையை போலன. கொடையை பிடிச்சிட்டு போனா வெயிலுடைய பாதிப்பு இல்லை, மழையுடைய பாதிப்பு இல்லை. ஆனால் தன்கையால் பிடிக்க வேண்டிய பிரயத்னம் தான் தானே செய்ய வேண்டியிருக்கு. அந்த மாதிரி பெரிய போகங்கள்லாம் இருக்கிற மாதிரி தோணும். ராஜபதவியில் பொறுப்பு ரொம்ப பெருசாக இருக்கணும். அந்த பொறுப்பு ஈஸ்வர கிருப்பை இருந்தால் அனாயாசமாக நிர்வாகம் ஆகுது. அதில் உத்தானபாதனுக்கு சுனீதினு மூத்த பத்னி இருந்தார். இது ரொம்ப சங்கரமாக சொல்லிருப்பாள் பாகவதத்தில். எங்கள் பெரியவா தீட்சிபாக சொல்கிற போது தந்தியில் சொன்ன கிரந்தம் இது பாகவதம்னு சொல்லுவார். அவ காலத்தில் 60-70 வருஷங்கள் முன்னாடி தந்தி தான் ஃபாஸ்டஸ்ட் மோட் ஆஃப் கம்யூனிகேஷனாக இருந்தது. அது மாத்திரம் இல்லை, அது காஸ்ட்லியாகவும் இருந்தது. ஒரு ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ராவாக போயிட்டால் 1-2 ரூபா எக்ஸ்ட்ராவாகிடும். 1 ரூபாய்க்கு ரொம்ப மதிப்பு இருந்த காலம் அது. அதனால பார்த்து தேவையான வார்த்தைகள் மாத்திரம்தான் தந்தியில் யூஸ் பண்ணி அனுப்பலாம். அந்த மாதிரி 7 நாளில் முடிச்சு வரப்போகிறான், 7வது நாள் வரப்போகிறான்னு தெரிஞ்சிருந்து 7 நாளைக்குள்ளே பாகவத்தை மூக்க வருஷிக்கணும்னு வருஷிச்சாலும் பிரம்மனிஷ்டா. அதனால ரொம்ப டைட்லி பேக்ட் லாங்குவேஜாக இருக்கும். பின்னாடி வந்த கவிகள் மகான்கள் வந்தால் அது கொஞ்சம் விஸ்தாரப்படுத்தி பேசுவாள். பல இடங்கள் அப்படி தான் இருக்கும். சுனீதிங்கிற மூத்த பக்தி மூலமாக சந்ததி ஏற்படல. அதனால சுனிச்சியை விவாகம் பண்ணிட்டு வந்தார், இடையாள விவாகம் பண்ணிட்டார் ராஜா உத்தானபாதன்.
மூத்தாரோடு இருக்க மாட்டேன், அவனை தள்ளி வைக்கணும். ஆனால் அம்மா அப்படி சொல்லாதே, சரியில்லை. அக்னி சாட்சிக்குமா விவாக மண்டபத்தி அவனை தியாகம் பண்ணக்கூடிய மகாபாபம் இது. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தை எழுதியிருக்கார். அம்மா வார்த்தையை கேட்டு பத்னியை கொடுமைப்படுத்தக்கூடியவன் பாபி, பத்னி வார்த்தையை கேட்டு அம்மாவை கொடுமைப்படுத்தக்கூடியவனும் பாபி. அதனால ரெண்டு பேரையும் தான் சௌஜன்யமாக வச்சுக்கணும், சௌகரியமாக வச்சுக்கணும். யார்கிட்டையும் துவேஷம் வரக்கூடாது. அது மாதிரி சில 21வது நூற்றாண்டில் கூட இந்த மாதிரி சில அசக்திகள் இருக்கா. பத்னியை தள்ளி வச்சுடுறான், மகாபாபம். அப்புறம் இந்த சுபாசினி சாபமானது சும்மா விடுமா, ராமேஸ்வரத்தை போய் சேது ஸ்நானம் பண்ணுறது பார்த்துன்னா சுபாசினி சாபம் ஒரு பாபத்தை லிஸ்ட் பண்ணிருக்க. சரி, உடனே ராமேஸ்வரத்துக்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போய் எங்கள் சேது ஸ்நானம் பண்ணுவிடாமே நினைக்கப்படாது. அந்த ஸ்நானமெல்லாம் பண்ண விடாது, பாபம் வந்து விட்டுனா ஸ்நானம் பண்ண விடாது. அதனால பிரியமாக இருக்கணும். தாலி கட்டின பத்னியிட்ட பிரியமாக இல்லாமல் வேற யார்கிட்ட பிரியமாக இருக்க போகிறேன். அந்த சுருச்சி அடம் பிடிச்சா இவளை தள்ளி வைக்கணும்னா, அம்மா அக்னி சாட்சிகமாக விவாகம் பண்ண பத்னி அவன் மாட்டில் இருக்கட்டும், நீ மாட்டில் இருந்துப்போ அப்படின்னா, எங்கிட்ட மாத்திரம்தான் பிரியமாக இருக்கணும்னா அடுத்த ஸ்டெப்பு. ஏதோ ஒரு பலகீனமான மூமெண்ட்ல அவளை திருப்திப்படுத்துக்காக சரின்னு விட்டாள் ராஜா. காலக்கிரமத்தில் ரெண்டு பேருக்கும் கர்ப்பம் ஏற்பட்டு கொடுத்தோம். எங்கிட்ட மாத்திரம் பிரியமாக இருக்கேன்னு சொன்னாள், அவளும் கர்ப்பம் தெரிஞ்சிருக்காள். இப்போ அவளை தியாகம் பண்ணணும்னா சொல்லிச்சு. அம்மா கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண் உங்கள்கிட்ட பசின்னு கேட்டால் அன்னம் போடணும், தாகம்னு சொன்னால் தீர்த்தம் கொடுக்கணும், நிழல் வேணும்னு கேட்டால் உன்னுடைய கூரையுடைய நிழல் கொடுக்கணும், சகோதரி ஆட்டமா புத்திரி ஆட்டமா பாபிச்சிருந்து அப்படி செய்யணும். அவ அக்னிசாட்சிகமாக விவாகம் பண்ண பத்னி, அவள் கர்ப்பிணியாக இருக்கும்போது அவளை போய் தியாகம் பண்ணலாமா, ரொம்ப மகா பாபம் அது. அவள் கர்ப்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்கட்டும், உன் கர்ப்பத்தில் ஒரு புள்ள பிறந்து இந்த ராஜ்யத்துக்கு வாசா வரட்டும், ஏதோ அவளை சமாதானம் பண்ணுறதுக்காக சொன்னார் ராஜா. ஈஸ்வர சங்கல்பன்னா எடுத்து ரெண்டு பேர் கர்ப்பத்திலையும் புள்ள குழந்தையாக பிறந்துச்சு. இனிமேல் இந்த சக்கரவர்த்தியோட சக்கரவர்த்தியுடைய புள்ளையோட நான் இருக்க மாட்டேன்னு ஒரே அடம் பிடிச்சாள் சுருச்சி. சுருச்சியுடைய பிடிவாதத்துக்கு ஈடுகொடுக்க முடியாதபடி வேற வழி இல்லாமல் சுனீதியையும், சுனீதியுடைய கர்ப்பத்தில் வந்து பிறந்த குழந்தை துருவனையும் ஊர் எல்லையான எங்கேயோ ஒரு குடிசையில ஆதரவு இல்லாமல் அப்படி தியாகம் பண்ணிவிட்டாள் ராஜா. ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு முதல் கதி பர்த்தா தான். இந்த பர்த்தா அடவா அமையலேன்னா குழந்தை ஏதோ தலையெடுத்து வந்து நம்ம கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இன்னைக்கும் பல குடும்பங்கள்ல ஸ்திரீகள் இந்த புள்ள தலையெடுக்கிறதுக்காக காத்துருப்பாள். மூணாவது கதி பிறந்தாத்துல யாராவது பிரியமா ரெண்டு வார்த்தை ஆறுதல் சொல்றதுக்கு பந்துக்கள் இருந்தால் அவள்தான் கதி. நாலாவது கதி கிடையாது விட்டாள் ஸ்திரீகளுக்கு. இதை வால்மீகி போய் சொன்னார், அயோத்தியா காண்டத்துல சொன்னார். சுனிதிக்கு குழந்தையோ, இப்ப சின்ன குழந்தையா துவன் விவந்திரியாத குழந்தை, அவனால இப்ப கஷ்ட நிவர்த்தி ஆகக்கூடிய நிறையா இல்லை. பிறந்தாத்து செல்வாக்கு எதுவும் இல்லை. இப்படி கதியற்றவர்களுக்கு பகவான் தான், அகதியாம் கதிக்கு பகவான் தான். குருவாயிரப்பா உன் சேனத்துல போய் இந்த பிஞ்சு குழந்தைய போட்டு உன் காலை பிடிச்சுன்னு கதர்னாளாமே சுனிதி, நீதான் எனக்கு கதி, எனக்கு வேற கதி இல்லைன்னு கதர்னாளாமே வாஸ்தவமானு கேட்டாள் பட்டத்திரி. எனப்பனே இதோ பாரு, அந்த உத்தமி காலை பிடிச்சபடி என் கால் இன்னமும் கந்தி கிடக்கு பாருனாளாம். உத்தான பாதே மனுநந்தனஸ்ய ஜாஹூப சுருச்சி நிதரமபீஷ்டா ஏதோ வைராக்கியம் வரப்போது தோணும். அந்த வைராக்கியம் வந்து சஸ்டெயின்டா இருக்கணுமோனோ, ஆனா நித்தியம் விட்டா ஒரு நாள் கூட அந்த வைராக்கியம் மாறல. பகவான் தான் நமக்கு கதின்னு அந்த பக்தி மாறல. துவாமேவ நித்தியமகதி சரணங்கதாபூத். மூத்தாளுடைய பேரெல்லாம் முதல்ல சொல்லணும், இளையாளுடைய பேரை முதல்ல சொல்லி. ஏன்னா இளையாளுலாம் பிரியம் ஜாஸ்தியாக கொடுத்து ராஜாவுக்கு பிரேயசி பத்தியூன்னு சொன்னார் பாகவதத்தில். அதாவது பிரேயஸ்னா என்ன, ஸ்ரேயஸ்னா என்னன்னு கேள்வி சொல்லியிருக்கு. ஸ்ரேயஸுங்கிறது ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறது தான் ஸ்ரேயஸு. லோகரீதியாக இருக்கக்கூடிய லாபங்கள் எல்லாம், பிரம்மலோக பிரியந்தம் இருக்கக்கூடிய லாபங்கள் எல்லாம் பிரேயஸுங்கிற வார்த்தையில் அடங்கும். இந்த லௌகீகமான சௌக்கியங்களுக்கு காரணமாக இருந்திருக்கலாம் இடையாள். அவளால் ஸ்ரேயஸ் ஏற்படாதுன்னு காட்டுறதுக்காக தான் சுருச்சி பிரேயசி பத்யுகு நேதரா
எத்சுதோ துருவகான பாகவதத்துல பிரம்மனிஷ்டாளுடைய வாக்கு மைத்ரேயுடைய வாக்கு பிரயசத்துக்கு காரணமா இருந்தாள் சுருஜி. அதனால அவளுடைய பேரை முதல்ல சொல்லிவிட்டாள் பட்டத்ரி. உத்தானபாதம் சுருச்சியோடு சேர்ந்து வாழ்க்கிறதுக்கு இருக்காள். எங்கேயோ ஒரு பர்ணசாலையில ராஜ்யத்துடைய எல்லையில சுநீதியும் சுநீதியுடைய புத்தனா இருக்கக்கூடிய ஜீவனும் இங்க ராஜ்யத்துல சுருச்சி சுருச்சியுடைய கர்ப்பத்தில் பிறந்த உத்தமன். ஜாயே உத்தானபாதஸ்ய சுநீதி சுருச்சிஸ்தயோகோ சுருச்சி பிரேயசி பத்யுஹு நேஹேதராயத் சுதோ த்ருவஹ ஏகதா சுருச்சே புத்ரம் அங்கமாரோப்ய பாதயம் உத்தமம் நாரு ருக்ஷந்தம் த்ருவம் ராஜாபியநந்ததா. இந்த குழந்தைக்கு சிரமம் தெரியாதபடி வளர்க்கணும்னு ஆனமுட்டும் பிரயத்னம் பண்றாள் சுனீதி. முருகப்பெருமான் ஔவையார பார்த்து கேட்டாள், எது கொடிதுன்னு கேட்டேன். நாலு வரி சொன்னாள் ஔவையார், ரொம்ப பிரசித்தமா ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கொடிது கொடிது வறுமையை கொடிது, அதனிலும் கொடுது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது அன்பிலா பெண்டு, அதனிலும் கொடுது இங்கு அவருக்கு யார் உண்பதுதானே. சின்ன வயசுல வறுமை வந்துடுச்சுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பையன் பால் பாயசம் சாப்பிடணும், தனக்கு பழைய சாத்து கூட வழி இல்லையே, இது எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நாலஞ்சு வயசு குழந்தைக்கு என்னமா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்? கொடுது கொடுது வறுமை கொடுது, அது கொஞ்சம் வயசான காலத்துல 70-30 வயசுல விவரம் தெரியக்கூடிய வயசுல வறுமை வந்துடுச்சுன்னா இது காரணம்னு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். விவேகிகளா இருக்கிறவா சின்ன குழந்தைக்கு 4-5 வயசு குழந்தைக்கு இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதனிலும் கொடுது இளமையில் வறுமைனா, அதனிலும் கொடுது அன்பிலா பெண்டு, பிரியம் இல்லாம ஒரு பத்னி அமைஞ்சு விட்டானாக்க ரொம்ப சமம். அதனாலதான் வேற இடத்துல சொன்னாள், அந்த மாதிரி பிரியாம இல்லாத பத்னி வந்து விட்டாள்னா கூடாமல் சன்னியாசம் கொண்டு விட்டான். உனக்கு ஒரு ஒன் வே டிக்கெட் டு ரிஷிகேஷ் ஹரித்வார் காசி அவ்வளவுதான், ரிட்டர்ன் டிக்கெட் கிடையாது. அங்க போய் எங்கேயாவது சன்னியாசம் வாங்கிட்டு கங்கை கரையில உட்காந்து ஜெபம் பண்ண வேண்டியதுதான். அந்த மாதிரி கூறாமல் சன்னியாசம் கொண்டு சொன்னாள், அதுக்கும் வழி இல்லை. இந்த பிரியமில்லாத பத்னி சமைச்சு அவ வேண்டா விருப்பா சமைச்ச ஆகாரத்தை பண்ணி உயிரை ரட்சிக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துக்கு வந்து விட்டுனா, அதனிலும் கொடுது அன்பிலா பெண்டிர், அதனிலும் கொடுது இங்கு அவர் கையால் உண்பதுதானே அப்படின்னு விட்டாள் ஔவையார். இந்த குழந்தைக்கு வறுமையுடைய கஷ்டம் தெரியாமல் இருக்கணும்னு போத்தி போத்தி மறைச்சு மறைச்சு வளர்த்து வர சுனீதி. மீறி காட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோட விளையாடுற போது அவள்லாம் ஏதோ வடை பாயசம் சாப்பிட்டா இது வடையமே என்ன தெரியாது, பாயசம் தான் என்ன தெரியாது. காட்டில் இருக்கக்கூடிய கிழங்குகள் பழங்கள் தான் ஆகாரம். அவள்லாம் பண்ணி கொண்டு வராளே சாப்பிட்றாளே அப்படின்னா அவளுக்கு வயிற்று வலியாக இருக்கும், வயிற்று வலிக்காக சாப்பிடக்கூடிய பதார்த்தம் உனக்கு வேண்டாம்னு விடலாம் சுனீதி. ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு பண்டிகை புதுசா வஸ்திரம் தெரிச்சுட்டு இருக்கா குழந்தைகளும் தான், இந்த புது வஸ்திரத்தை யாரு வாங்கி கொடுத்தான்னு கேட்டானாம் குழந்தை. எங்க அப்பா வாங்கி கொடுத்தான்னு பெருமையா சொல்லிட்டாளாம் குழந்தைகள்லாம். அப்பானா யாருன்னு கேட்டான். அப்பாங்கிற சொல்லுக்கே அர்த்தம் தெரியாம ஒரு குழந்தை வளர்ந்துருக்கு, 5 வயசு ரொம்ப இன்னும் 4 முடிஞ்சு 5 நடக்கிறது, என்ன ஒரு விஷயமோ, என்ன எமோஷனல் ட்ரௌமா நினைச்சு பாருங்க. அப்பாங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாம வளர்ந்துருக்கு இந்த குழந்தை. அவள்லாம் சொன்னாலும் உங்க அப்பா இந்த உலகத்தை முழுக்க ஆடக்கூடிய சக்கரவர்த்தி, அவர் நினைச்சாருன்னா உனக்கு மாத்திரம் இல்லை எங்க எல்லாருக்கும் தனோ புதுஷ் வாங்கி தரத்துக்கு அவருக்கு வசதி இருக்கு. அப்படியா? எங்க அப்பாவுக்கு தெரியாது, நான் எங்க அம்மா அவங்க இருக்கிறது தெரியாது போட்டிருக்கு, அதனாலதான் பேசாம இருக்க, தெரிஞ்சா பேசாம இருக்க மாட்டார். வாங்க உங்க எல்லாருக்கும் புதுஷ் வாங்கி தரேன்னு குழந்தை வித் தி நெய்வெட் ஆஃப் சில்ட்ரன் வித் தி இன்னசென்ட் நெய்வெட் ஆஃப் சில்ட்ரன் அப்படியே பாக்கி குழந்தைகளையும் அழைச்சிருந்து நேரம் மாளிகையை நோக்கி கிளம்பிட்டார். ஊர் ஜனங்களெல்லாம் சில பேர் கோஷ்டியா இந்த குழந்தைகள் போறதை பார்த்த உடனே, துர்வன் போறதை பார்த்த உடனே ஊர் ஜனங்களெல்லாம் பின்னாடி கொஞ்சம் போனாலாம். இங்க 75 வயசுல ஒரு இளவட்டம் ஒரு காவலரை சுருச்சி அப்பாயின் பண்ணி வச்சிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு குழந்தை அப்பா கண்டு தென்படுவன், குழந்தைய பார்த்த உடனே புத்திர பாசம் பொங்கிட்டு வரும். என்னென்னாலும் மூத்த புள்ள இந்த குழந்தை, ராஜ்யத்துக்கு வாசா நியாயமா வர வேண்டியவன். இந்த புத்திர பாசம் வந்துட்டா நாம இத்தனை திட்டம் போட்டு ஏற்பாடு பண்ண விஷயங்கள்லாம் கெட்டு போயிடுன்னு சொல்லி ராஜாவுடைய கண்ணிலேயே இந்த குழந்தை தென்படப்படாது. துருவன் வந்தான்னா வாசல்லையும் நிறுத்தி விடணும்னு அதுக்காக ஒரு காட ஒருத்தனை அப்பாயின் பண்ணி வச்சிருக்காள்.
அவன் தடுத்து நிறுத்தினான். பக்கத்தில் ஒரு 60 வயசுல ரிட்டையர் ஆகக்கூடிய ஸ்டேஜில் ஒரு காவலர் இருந்தான். இந்த இனமட்டத்தை அவன் கட் பண்ணி, இது பெரிய சமாச்சாரம்பா, இன்னைக்கு ராஜாவுக்கு யாரோ ஒரு பத்னி வேண்டியவளா இருக்கா, ஒரு பத்னி வேண்டாதவளா இருக்கா, நாளைக்கே வேண்டியவள் வேண்டாதவளா போயிடலாம், வேண்டாதவள் வேண்டியவளா போயிடலாம், நீயோ நானும் இது போய் தலையிடக்கூடாது, தலையிட்டா நம்ம ரெண்டு பேருக்கு விஷயத்தையும் விழுந்து போயிடும். ராஜாவிடத்து கொண்டு போய் குழந்தைய விடுறதுதான் நம்முடைய வேலை. அந்த குழந்தைய கொஞ்சமா கோச்சிக்கணுமா, ராஜா தீர்மானம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு இந்த 5 வயசு ரொம்ப அந்த குழந்தைய சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய உத்தானவாதம் பக்கத்துல கொண்டு போய் விட்டுறாரு இந்த கிழவனா இருக்கக்கூடிய காவலன். அப்ப ஒரு மடியில சுதிச்சியுடைய புத்திரனா இருக்கக்கூடிய உத்தமன் உட்கார்ந்து இருக்கான், இன்னொரு மடி காலியா இருக்கு அப்பாவுடைய மடி. அந்த மடியில உட்காரணும்னு ஆசைப்பட்டு கிட்டக்க போகக்கூடிய குழந்தை, அந்த ராஜா எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைய பார்த்து ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி, ததாச்சிகீர் சமானந்தம் சபத்யாஹ தனயம் த்ருபம் சுருச்சிகி ஸ்ருண்பதோ ராஜ்யஹ சேஹர்ஷ்யமாக அதிகர்விதஹ எகதா சுருச்சே புத்திரம் அங்கமாரோப்ய நாதயன்னு உத்தமம் ஆருருக்ஷந்தம் த்ருவம் ராஜாபியந்ததா. ராஜா ஒண்ணு சொல்ல எடுத்துக்கல, குழந்தை எடுத்துக்கல, குழந்தை அப்பாவுடைய மடியில உட்காரணும்னு ஆசைப்படுறான், அந்த குழந்தை எங்கேயாவது எடுத்துட்டு போறாரே அப்படின்னு மின்கூட்டி சுருச்சி கடுமையா பேசினாலாம், பொறாமையால பேசினாலாம். ராஜா கேட்டுட்டே இருக்கிறோது சுருச்சியும் சிம்பதோ ராஜ்யா, ராஜா கேட்டு இருக்கோம் துருவனை பார்த்து பேசினா சேர்ஷமாக அதிகர்விதா ஈர்ஷியாங்கிறது பொறாம, அந்த பொறாமையோட ரொம்ப கர்வத்தோடு பேசினாராம். நபத் சந்திரபதே விஷ்ணியம் பவானாரோடு மருகதி நகரிகீதோ மயாயத்வம் குக்ஷௌ அபிந்திருபாத்மஜா. பா, நீ ராஜாவுடைய பிள்ளையா இருக்கலாம், அபிந்திருபாத்மஜா, என் கர்ப்பத்துல வந்து பிறக்கலையோனோ அதனால ராஜாவுடைய மடியில உட்கார முடியாது, நீ சிறு பிள்ளையா இருக்கே, உலக விவகாரம் தெரியாதவனா இருக்கே, பாலோசி பதனாத்மானம் அந்யஸ்திரீ கர்ப்பசம்பிருதம் நூனம் வேத பவான் யஸ்ய துர்லபேர்த்தே மனோரதா. அதனாலதான் அடைய முடியாத ஒரு விஷயத்துக்காக நீ ஆசைப்பட்டு இருக்க, அப்பாவுடைய மடியில உட்காரவே முடியாதுன்னு அடியோட மறுக்கல, உட்காரத்துக்கு ஒரு வழி உண்டு, காட்டுல போய் நாராயணனை குறிச்சு தபஸ் பண்ணு, சுவாமி பிரத்யட்சமா ஆவிர்வவிச்சு உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டா, எனக்கு 100 ஜென்மா எங்க அம்மா சுருச்சியுடைய கர்ப்பத்துல குழந்தையா வந்து பிறக்கணும்னு வரம் கேட்டு வாங்கிட்டு வந்து என் கர்ப்பத்துல பிறந்தா அப்பா மடியில உட்காரலாம், இல்லைன்னா முடியாது. தபசா ஆராத்ய புருஷம் சசியவானுக்கிரகேணமே கர்ப்பேத்வம் சாதயாத்மானம் யதீச்சசி நிருபாசனம். எந்த பகவான போய் மகான்கள் தான் பசி பிணி மூப்பு துன்பம் ஆறலால் பிரிவு வேண்டேன் அரங்கமான கபுலானேன் ஆழ்வார்கள் தான் கேட்டாலும், இந்த பசியும் பிணியும் மூப்பும் மூப்புங்கிறது ஜர, அந்த மாதிரி இந்த மூப்பும் துன்பமும் நிரம்பியிருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தா எனக்கு வாழ்ந்தா வாழ்ந்தா ஜென்மா வாழ்ந்தான்னு மகான்கள்லாம் கேட்டாரு. அப்பேற்பட்ட பிரபுவை போய் தபஸா ஆராதனை பண்ணி திருப்தி பண்ணி ஒரு ஜென்மா, அதுவும் போயும் போயும் சுருச்சியுடைய கர்ப்பத்துல ஒரு ஜென்மா வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கு சொல்லி கொடுத்தாளாம். இருந்தாலும் இந்த சுருச்சிக்கு ஒரு நமஸ்காரம் வியாக்கியாதாக்கள் தான், பகவான் ஆராதிக்கணும்னு சொல்லி கொடுத்தாலும் அதனால ஒரு நமஸ்காரம் தான். கங்கையில போய் பார்த்தா அங்க பெரிய பக்தனா இருந்துட்டான்னா பகவான் திருவிக்ரம அவதாரம் பண்ணி அந்த பிரபுவுடைய சரணத்திலேருந்து ஓடக்கூடிய தீர்த்தம் தானே அப்படின்னு தோணும். அங்க ஒரு இன்ஜினியர் போனார்னா அது பிரிட்ஜ் இப்படி கட்டலான்னு பிளான் போடுவார், ஒரு படகோட்டி போனார்னா எத்தனை ட்ரிப் அடிக்கலாம் எத்தனை ரூபா சம்பாதிக்கலாம்னு கணக்கு போடுவார், ஒரு பெரிய யோகி போனார்னா தியானத்துல உட்கார்ந்துடுவார், ஒரு கவி போனார்னா கங்கா பிரபாகரத்தை போல ஒரு கவிதை பாட்டு போயிடுவார், ஒரு பெயிண்டர் போனா பெரிய லேண்ட்ஸ்கேப் அப்படியே பெயிண்ட் பண்ணிட்டு போயிடுவார் கேன்வாஸ்ல, ஒரு நாய் போச்சுன்னா எத்தனை மில்லியன்ஸ் ஆஃப் கியூசெக்ஸ் வாட்டர் ஓடினாலும் நக்கிதானே குடிக்கல நாய். அந்த மாதிரி எந்த பகவான் ஆராதனை பண்ணி மறுபடியும் ஜென்மா வேண்டாம்னு மகான்கள்லாம் கதை இருக்காளோ அந்த பகவான் ஆராதிச்சு ஒரு ஜென்மா, அதுவும் தன் கர்ப்பத்துல வந்து பிறக்க முடியாது ஒரு ஜென்மா கேட்க முடியா சொல்லி கொடுத்தாள் ஜென்மனுக்கு. பிரகிருத்தியாந்தி பூதானின்னு சொன்னாள் சுவாமி கீதையில, அவாவா சுவாவத்துக்கு இருந்தாவதுதான் மனசுடைய பிரவிற்த்தி இருக்கும், உனக்கு என்ன லெவல்ல இருக்கியோ அதுக்கு இருந்தாவதுதான் பகவான் அணுகினா கூட கீழ்நிலையில இருந்துட்டா கீழ்த்தரமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணும், ரொம்ப உசந்த நிலையில இருந்துட்டா மகான்கள் கேட்ட மாதிரி அவங்கிட்ட ஒன் பக்தி போரும் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு பகவான்கிட்ட கேட்கவே தோணாது. சுருச்சி சொல்லி கொடுத்தாள்,
இந்த குழந்தை என்ன பார்க்க முன்னெடுத்து சுனீதியுடைய பிள்ளைய அப்பா அம்மடியில உட்காராதபடி தடுக்கிறதுக்காக சுனீதியுடைய பிள்ளை உட்கார்ந்துருக்கிறத பார்த்த உடனே தானும் உட்காரணும்னு ஆசைப்படக்கூடிய குழந்தைய ரொம்ப துருப்தியான துருப்தியாருன்னு பார்த்தோம். கெட்ட வார்த்தை தான் துருப்தினா வாக்கு, அது துருப்தி கெட்ட வாக்கு. ரொம்ப கெட்ட வாக்காக அந்த குழந்தையுடைய மனசு புண்படும்படியா பேசினாலாம் அங்கே உத்தமம் தம் திருஷ்மஹம் துருவக்கில சுனீதி சுதோதிரோக்ஷ்யன் ஆசிக்ஷிபே கில சிசு சுதராம் சுருச்சியா துசந்தியஜா கரு பவத் விமுகைல சூய. உங்கள்கிட்ட வாஸ்தவத்தை புத்தி இல்லாதவா, உங்கள்கிட்டேருந்து விருப்பமாக இருக்கக்கூடியவர்கள், உங்கள்கிட்டேருந்து விலகி இருக்கக்கூடியவர்களுக்கு அசுகை முதல் துர்குணங்களை என்னமா ஜெயிக்க முடியும் தான் துசந்தியஜா ரொம்ப சிரமம் படுறதுக்கு அப்படிதான் பெரியவாள் நான் சொல்லுவா. வாஸ்தவத்தில் விட முடியாதுங்கிறது தான் கருத்து. முடியாதுன்னு நெகட்டிவாக எடுத்து சொன்னாலும் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ரினௌன்ஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. துசந்தியஜா கது பவத் விமுகை அசூயா. இந்த அசூய இருக்க அசூய வந்து தப்பான குணம் அப்படின்னு எல்லாரும் ஒத்துப்பாங்க. அசூய எப்போதுமே நமக்கு சமமாக இருக்கக்கூடியவர்கிட்ட தான் அசூய வருது. ஏதோ ஒரு அம்பானியும் ஒரு டாட்டாவை பார்த்து அசூய வரப்போறது இல்லை. நீ எத்தனை ஏணி வச்சாலும் இந்த சினிமா எடுத்தா, எத்தனை சினிமா எடுத்தாலும் எட்ட முடியாத ஒரு லெவலில் இருக்கா. நம்ம மாதிரி சித்தப்பா பிரிப்பா குழந்தைகளாக இருப்பா, ஒரே வயசாக இருக்கும், ஒரு மாதம் ரெண்டு மாதம் வித்தியாசம், ஒரே கிளாஸில் ஒரே ஸ்கூலுக்கு போய் ஒரே காலேஜில் போய் ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் கிராஜுவேட் பண்ணிருப்போம். ஒருத்தனுக்கு ஓஹோன்னு கொடி கட்டி பறக்கிறது, இன்னொருத்தன் சாப்பாடு கேசிங்கி அடிச்சுருந்தான். அவன் கொடி கட்டி பறக்கிறதுனாக்க அவன் ஏதோ ரொம்ப உழைச்சிருக்கான், ஏதோ ஒரு எக்ஸப்ஷனல் குவாலிட்டி இருக்குது, ஒன்றும் இல்லைனா ஜென்மாந்தரத்தில் பண்ண புண்ணியமாவது இருக்குது அப்படின்னு அந்த சமயத்தில் தோணாது. இது என்னையா நியாயம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கேஜி கிளாஸ்லேருந்து பிகாம் மட்டும் சேர்ந்து படித்தோம், அவன் ஒரேடியாக கோடீஸ்வரெலாம் பறக்கினா நான் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு தான் நினைக்க தோணும். தோ இட் இஸ் நாட் கரெக்ட், ஹியூமன் நேச்சர் அப்படி தான் நினைக்க தோணும். லாங் ஃபெலோங்கிற இங்கிலீஷ் பேர் ரொம்ப அழகாக எழுதினேன். தி ஹைட்ஸ் பை கிரேட் மென் அட்டைன்ட் அண்ட் கெப்ட் வர் நாட் ரீச் பை சடன் ஃப்ளைட், தே வைல் த ஃபெலோ மென் ஸ்லெப்ட் வர் டாய்லிங் அப்வர்ட்ஸ் த்ரூ தி நைட். யாரோ ஒருத்தன் பெரிய ஸ்தானத்தில் இருக்கான், லௌகிகமாக இருக்கட்டும் பாரமார்த்திகமான ஸ்தானமாக இருக்கட்டும், அவன் ஸ்தானத்தில் இருக்கான்னாக்க சும்மா வரல, இந்த ஸ்தானம் சும்மா வரல. பாக்கி இருக்கிறவாடெல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டு போது இவன் ராவா பாவா உழைச்சிருக்கான். அந்த உழைப்பு எங்கேயோ பகவானுடைய கிருபையோட பெரிய ஒரு ஸ்தானத்தில் கொண்டு போய் உட்காத்தி வச்சிருக்கு. அவனை பாட்டு பொறாமப்படலாமோ, அவன் மாதிரி நீயும் வேணாம் உழைச்சிருப்போ, உனக்கும் அந்த க்ஷேமம் ஏற்படட்டும். இப்படிலாம் தோணாது ஹியூமன் மைண்ட், இப்படிலாம் தோணாது அசூகை. எப்போதுமே நம்ம மாதிரி நம்ம லெவல்லையே இருக்கக்கூடியவாடை பார்த்து அசூகை ஏற்படுறது ரொம்ப சகஜம். இந்த அசூகை தப்பான ஒன்று எல்லாரும் ஒத்துப்பாங்க. ஆனால் நம்மளை கேட்டுட்டு வரல, மே கமிங் சார் அப்படின்னு அது ஒன்று நாக் பண்ணிட்டு வரல, திடீர்னு மனசில் வந்து விடுறது. இந்த அசூகையை ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியை வாட்டிட்டு இருக்கேன் ரொம்ப ரசமாக சொல்லுவான். அவள் சொன்ன காலத்தில் லட்சம் ரூபாய்க்கு ஏதோ மதிப்பு இருந்தது, இப்போ லட்சத்துக்கு பதிலாக இந்த சைபர் சேர்த்துட்டு கோடியாக பண்ணிக்கலாம். ரெண்டு பேரும் தூங்கினான், தூக்கத்தில் ரெண்டு பேருக்கும் சொப்பனம். ஒருத்தனுக்கு 1 கோடி ரூபாய் செக்கு கிடைக்கிற மாதிரி, ஒருத்தனுக்கு 10 கோடி ரூபாய் செக்கு கிடைக்கிற மாதிரி. இந்த தூக்கத்தில் செக்கு வந்து கொடுத்தனா, சொப்பனத்தில் வந்து கொடுத்தனா அதை எடுத்துகிட்டு ஓட முடியுமா? உடனே பேங்கர்கிட்ட போய் உடனே டெபாசிட் பண்ணுங்க சார், கிரெடிட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த எலக்ட்ரானிக் கிளியரிங்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஃபிசிக்கலாக கிளியரிங் இருக்கும்போது ஹை வேல்யூ கிளியரிங்னு ஒன்று இருந்தது. 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே செக்குனாக்க உடனே சீக்கிரமாக அனுப்பிச்சு உடனே அதை கிரெடிட் பண்ணுறதுக்கு, ஏன்னா அவனுக்கு ஒரு செல்ஃபிஷ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அந்த பேங்க்குடைய கிரெடிட் பேலன்ஸும் ஒரு 1 லாக் ரூபீஸ் ஏறி போயிடுமோ, அதுவும் மார்ச் 31 ஆயிடுச்சுனா, இயர் எண்டிங் ஆயிடுச்சுனா அவனுக்கு பேலன்ஸ் டெபாசிட்ஸ் காட்டுற போது 1 லட்சம் ரூபாய் ஏறி போயிடுமோனும் ஹை வேல்யூ கிளியரிங்னு ஒன்று இருந்தது. இந்த 1 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் செக்கர் ரெண்டும் எடுத்துன்னு போய் அவன் ரெஸ்பெக்டிவ் பேங்கர்ஸ் கொடுத்து கிரெடிட் பண்ணுமோன்னு சொல்ல முடியுமா? நாம் என்ன மாணிக்க வாசிக்கிற சொப்னத்தை கிடைச்ச மாணிக்கம் முழிச்சின்ற பொருளும் கையில் இருக்கிறதுக்கு காத்தாலும் எழுந்து பார்த்தா செக்கே இல்லையா? அப்போ செக் இருந்தானா நீ அந்த செக்கு 1 கோடியா 10 கோடியா பேங்க்ல போடணுமா, என்ன பண்ணணும், அதை எப்படி உடனே கிளியர் பண்ணணும், இதெல்லாம் அப்புறம் அடுத்தாக வரக்கூடிய கேள்விகள் தான் இது. இந்த செக்கே இல்லைங்க, சொப்பனத்துல 1 கோடி ரூபாய் இருந்தா என்ன, 10 கோடி ரூபாய் இருந்தா என்ன? அதே மாதிரி சொப்பனத்துல உனக்கு 1 கோடி ரூபாய் லைபிலிட்டி இருந்தா என்ன, 10 கோடி லைபிலிட்டி இருந்தா என்ன? முழிச்சிருந்த உடனே இட் ஹஸ் நோ மீனிங், இட் ஹஸ் நோ ரிலவன்ஸ். வாழ்க்கையே ஒரு பெரிய சொப்பனத்துல பார்க்கக்கூடிய காட்சி ஆட்டமா அப்படின்னு ஆச்சாரியா தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தை முதல் ஸ்லோகத்துல விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரீதுல்யம்
நிஜஹந்தர்கதம் பஷ்யன் ஆத்மநிவாயயா பகிரிவோத்பூதம் யதா நித்ரயா யஸ் சாட்சாத் குருதே பிரபோத சமயே ஸ்வாத்மானமேவ த்வயம் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே. சொப்னத்துல பார்க்கக்கூடிய காட்சி கட்டமா உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சாதாரணமான சொப்னம் 1 நிமிஷம் 2 நிமிஷம் இருக்கு. இது 60-70 வருஷத்துக்கு ஒரு ஜென்ம நீடிச்சிருக்கு. இவ்வளவுதான் வித்தியாசம். இட் இஸ் ஒன்லி அ டிஃபரன்ஸ் ஆஃப் டிகிரி, நாட் எ டிஃபரன்ஸ் ஆஃப் எசன்ஸ். அதனால யாரை பார்த்தும் பொறாமப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ரெண்டுமே நீ சாதாரணமா இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, ரெண்டுமே சொப்னத்துல கிடைக்கக்கூடிய அனுபவம் தானே, நிலைச்சு நிற்க போறது இல்லையே. ஆன் தி கான்ட்ரரி, கோடீஸ்வரனா இருக்கிறதும் தான் நம்ம பார்த்து பொறாமப்படணும். நாம அவனை பார்த்து பொறாமப்பட வேண்டாம். ஏன்னா லாஜிக்கலா பார்த்தேனாக்க, இந்த உலகத்தை விட்டு கிளம்பி போகக்கூடிய சமயத்தை அவா எவ்வளவு சம்பாதிச்சிருந்தாலும் விட்டுட்டு போக வேண்டியிருக்கு. பல கோழிகள், ஆயிரக்கணக்கான கோழிகளுக்கு அதிபதியா இருக்கான் ஒருத்தான். அவன் நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் பர்சனை பார்த்து அவன் பொறாமப்படணும். ஏன்னா மிடில் கிளாஸ்ல ஏதோ ஒரு 2-bedroom ஃபிளாட் எங்கேயோ ரொம்ப ஹவுசிங் லோன் போட்டு ஏதோ வாங்கி வச்சிருக்கேன். ரிட்டையர் ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் சேர்ந்து 1,00,000 ரூபாய் வந்தது. அது அவ்வளோதான் அவனுடைய சேவிங்ஸே மொத்தமாக அவ்வளோதான் இருக்குது. நான் 1,000 கோடி விட்டுட்டு போக வேண்டியிருக்கேன் பரலோகத்துக்கு, அவனுக்கு 1 கோடி கூட இல்லையே விடுறதுக்கு. வாட் இஸ் தி ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் அப்படின்னு பார்த்தேன், ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நோஷனல் லாஸ்ன்னு பார்த்தாக்க, அவனுக்கு 70-80 லட்சம் தானே வீடுடைய காஸ்டையும் சேர்த்து எனக்கு 1,000 கோடி விட்டுட்டு போக வேண்டியிருக்கேன் அப்படின்னு நம்ம மாதிரி இருக்கிறவாளை பார்த்து இந்த கோட்டீஸ்வரனா இருக்கிறவன் தானே பொறாமப்படணும், நாம இருக்கா பொறாமப்படணும், இதெல்லாம் நினைச்சுக்கணும். பொறாம வரக்கூடிய சமயத்துல நினைச்சுங்க, அந்த பொறாம வந்து ஈஸ்வர கிருபை இருந்தா மனசுல பாதிக்காம இருக்கும். நினைச்சுன்னா மாத்திரம் போறாது, ஈஸ்வர கிருபை இருந்தால்தான் பொறாமை முதலிய துர்க்குணங்கள்லாம் பாதிக்காமல் இருக்கும். அதுதான் பட்டத்துல சொன்ன, உங்கள்கிட்ட விமுகமா இருக்கக்கூடியவருக்கு அசுகை முதலிய துர்க்குணங்களை என்னமா கிள்ளி எறிய முடியும். துஷ்டம் தியஜா கருபவத் விமுகைகி அசூயா ஆதிக்ஷிபே கிள சிசு சுதரம் சுருச்சியா. க்ஷிபேங்கிற தாதுவுக்கு தூக்கி எறிகிறது அர்த்தம். பிசிக்கலாவும் கையை பிடிச்சு தரதும் தள்ளி இருப்ப போல் இருக்கு. துருப்தி நிகதகான்னு இருக்கு பாகவதத்துல, தூதம் துருப்தி நிகதகா சகதோ நிஜாம்மா, வார்த்தையால் தகப்பட்டான்னு இருக்கு. பட்டத்திலே ஆச்சிக்ஷிபேன்னு பிசிக்கலாவே தகுந்த மாதிரி வார்த்தையை சொல்லியிருக்க, அங்கேயிருந்து தள்ளிவிட்ட பெரிய சிம்மாசனத்துல பலபடிகளுக்கு மேல உட்கார்ந்து ராஜாவுடைய சன்னிதியிலையும் தள்ளிவிட்ட படிக்கட்டம்தான் உருண்டு கரண்டு வரான் குழந்தை. அது எப்படி உருண்டு வந்தாங்கிறதுக்கு பெரியவாள்லாம் ஒரு திஷ்டாந்த சொல்லுவார். போஜனுடைய சரஸ்ல மத்தியமணியா இருந்தவர் காளிதாசன், நவரத்னங்கள் இருந்தாலும் சொல்லுவார், அதுல நடு ரத்னமா மத்தியமணியா இருந்தவர் காளிதாசன். போஜன் தானே சுயமா ஒரு பெரிய கவி, ரொம்ப ரசிகர், ராஜா மாத்திரம் இல்லை. அவர் அப்பப்ப சமஸ்யா போடணும், ஒரு வரி முதல் வரியோ கடைசி வரியோ கொடுத்து ஸ்லோகத்தை பூர்த்தி பண்ண சொல்றது வழக்கம். அந்த மாதிரி ஒரு சமயத்துல ஒரு கடைசி வரியை கொடுத்தாள், இதை வச்சுன்னு ஒரு ஸ்லோகம் எழுந்து போனாள். டன் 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 என்ன இது, ஏதாவது ஒரு ஏதாவது அர்த்தம் பண்ண முடியுமா, இதை வச்சுன்னு ஒரு ஸ்லோகம் எழுதுறதாவது நினைச்சே பார்க்க முடியலையே. காளிதாசனுக்கு அம்பாள்னா மாத்திர பேசுறா, பரம பாகவதத்துவம் வந்து மகாபரிவாசம் இருக்கா, காளிதாசன பரம பாகவதத்துவம் வந்து சொல்லியிருக்காங்க. உடனே ஒரு ஸ்லோகம், ஒரு சினாரியோ ஒரு ஸ்லோகத்துல வர்ணிச்சிருக்காங்க. ஒரு யுவராஜா யுவராஜ்ய பட்டாபிஷேகம் நடக்க போறது, 1,000 படிகளுக்கு மேல சிம்மாசனத்துல உட்கார்ந்து அவருக்கு 1,000 குடத்துல ஜலம் போகணும் அபிஷேகத்துக்கு. நல்ல யுவதிகளா இருக்கக்கூடிய ரூபவதிகளா இருக்கக்கூடிய இளம் பெண்கள் தான் ஆளுக்கு ஒரு குடமா கொண்டு வரணும்னு உத்தரவு போட்டுட்டார் யுவராஜா. இந்த 1,000 படி ஏறி போகணும்னு பெரிய சமமான காரியம் இது. அதுல ஒரு பெண் இடுப்புல குடத்தை வச்சுட்டு தலைக்கு மேல கொஞ்சம் தூக்கி வச்சுக்கிறான், இடுப்புல கெடுக்கிற மாதிரி இருந்தா தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிறான். அப்படி தூக்கி வச்சுட்டு அப்படி 2 கையாலையும் பிடிச்சிட்டு முதல்ல ஏறி போறாள். 999 படி போயிட்டாள். மனசுல என்னதாமோ மனக்கோட்டை கட்டிண்டே போயின்னு இருக்காள். நான் போய் இந்த குடத்தை யுவராஜா இடத்துல கொடுத்தா என்னுடைய அழகை பார்த்து அப்படியே சுற்றி போய் எனக்கு பெரிய சன்மானங்கள்லாம் பண்ண போறார் யுவராஜா. சன்மானம் பண்ணா நான் இது மாதிரி தலைக்கு மேல குடத்தை தூக்கின்னு சமப்பட்டு இருக்கலாமா, சௌக்கியமா பெரிய பங்களால
பட்டு வஸ்திரத்தை உடுத்திட்டு சொன்ன ஆபரணங்கள் தரிச்சுட்டு சௌக்கியமா இருக்கலாமே அப்படின்னு கையை அங்க கையில இருக்கக்கூடிய அந்த சொம்ப மறந்து கையை தூக்கிட்டா போட்டு அவ்வளவுதான். 999 படிகள்ல இந்த உடம்பு உருண்டு திரண்டு வரும்போது ஏற்படக்கூடிய சப்தம் தான் டன் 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 டன். ராஜ்யாபிஷேகே மதவிஹ்வலாக்ஷ்யாஹ சமம் தெரியாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஏதோ சுறா பானம் பண்றதுக்காக போட்டுருக்கு. உள்ள போய் இந்த சுறா வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. 900 படிக்கு மேல போறபோதுதான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. தன் நிறைய மறந்து தலையர் குணம் இருக்குங்கிறத மறந்துட்ட. ராஜ்யாபிஷேகே மதவிஹ்வலாக்ஷ்யாஹ ஹஸ்தச்சுதா ஸ்வர்ணகடா தருண்யாஹ சோபானமாங்கேன கரோதி சப்தம் டன் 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 டட டன் டன் டன். கையில இருக்கக்கூடிய குணம் கையிலேந்து நழுவி அஸ்தாச்சுதா ஹேமகடஸ்தருண்யாஹ சோபானமாங்கேன சோபானங்கிறது படிக்கட்டு சோபானமாங்கேன கரோதி சப்தம் டன் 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 டட டன் டன் டன். மாது சபத்ஞா சதுருக்தி வித்தஹ ஒரு பக்கத்துல கோபம் ஷீலிண்டு வரணும் தோணுதோனோ அந்த மாதிரி பாதி அடிக்கப்பட்ட ஒரு கருணாகரத்தை போல ஒரு பக்கம் கோபம் பொங்கிட்டு வருது, ரோஷம் பொங்கிட்டு வருது, அழுகியா வருது. ஆனா ஆண் பிள்ளையா வந்துட்டும் அழப்படாதுன்னு அந்த வேகத்தை ரொம்ப அடக்கி வச்சிருக்காளாம். பாதி அடிக்கப்பட்ட ராகத்தை போல மாது சபத்யாஸ்தருருக்திவித்தாஷங்கும் ஜகாம மாது பிரகுதன் சகாசம். இந்த ஸ்ரீராயார் சொன்ன வார்த்தையை விட அப்பாவுடைய மௌனம்தான் போய் மனசு ரொம்ப தைச்சு விட்டா முள்ளு தைக்கிற மாதிரி தைச்சு விட்டு. இவராது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே, குழந்தைய ஒன்று சொல்லாதே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே, சொல்லாமல் இருந்துட்டாரே. உத்தமன் எப்படி அவருக்கு பிள்ளையோ அது மாதிரி நானும் பிள்ளைதானே, இந்த ரெண்டு பிள்ளைகளுக்குள்ள வித்தியாசம் பார்க்கலாமா, மௌனமா இருந்துட்டாரே அப்பா. அந்த மௌனம் தான் மனசு போய் தைச்சுதான் முட்டு தைக்கிற மாதிரி பிதரும் சன்னவாசம். மௌனமா இருந்தாருங்கிறது தான் பாகவதத்துல இருக்கு. ஏன் மௌனமா இருந்தாருன்னு காரணம் பாகவதத்துல சொல்லல, அத பட்டத்தில் சொல்றேன். குருவாயூரப்பருடைய அனுபவித்தார் அவர் காரணம் சொல்றேன். இந்த உத்தானபாதம் ரொம்ப சந்த ராஜா சர்வ தர்மங்களும் தெரிஞ்சவர். அவர் மௌனமா இருப்பா, அவர் மௌனமா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மாயைங்கிற திரைய போட்டு மனசை மறைச்சு அவர் பேசாம மௌனமா இருக்க முடியா, நீதானே செஞ்சா குருவா இருப்பா. இந்த ராஜா மௌனமா இருக்கணும், மௌனம் குழந்தைய போய் தைக்கணும், அந்த ரோஷம் தாங்க முடியாமல் காட்டுல ரவஸ் பண்றதுக்காக போகணும், உன்னை தரிசனம் பண்ணும், இந்த துருவனுடைய பெருமை உலகத்துக்கு தெரியணும், இவனுடைய புகழ் உலகம் முழுக்க பரவணுங்கிறதுக்காக மாயங்கிற திரைய போட்டு மறைச்சு மௌனமா இருக்க முடியா செஞ்சுட்டியே உத்தரான பாதனை வாஸ்தவமானு கேட்டாள். என் அப்பனே ஆமாம் நானாம் சுவாமி குருவாயிருப்பன் பிதரி பஷ்யதிதாரபஷ்யே தூரம் துருக்தி நிகத சகதோ நிஜாம்பாம் அடக்கி இருக்கக்கூடிய அழுகியெல்லாம் மடந்திருந்த வெள்ள மாட்டுமா அப்படியே வந்துட்டு ஜகாம மாது பிரருதன் சகாசம் தம் நிஸ்வசம் தம் ஸ்புரிதாதரோஷ்டம் சுநீதி உத்சங்கே உதுக்கியபாதம் துடிக்கிறதாம் மேல் மூச்சுக்கள் மூச்சு வாங்கறதாம் குழந்தைக்கு. அந்த குழந்தைய பார்த்தா பக்கத்துல உட்காந்து வச்சு கண்ணெல்லாம் கண்ணீரா இருக்கு, கண்ணீரை தொடச்சு விட்டு புழுதி எல்லாத்தையும் விளக்கி மணியில உட்காந்து வச்சு தடவி கொடுத்து ஆஸ்வாசப்படுத்தினார். குழந்தைய என்னாச்சு குழந்தை, ஏன் இப்படி இருக்கு, என்ன என்ன ஆச்சு? அறிமுக சுதோதயத்தை சொன்ன, எங்கேயாவது பந்து விளையாடக்கூடிய சமயத்துல பந்து உன் மேல விழுந்துட்டா நீ கீழ் விழுந்துட்டியா, கந்துக கிரீடனே தாத பதிதம் கந்துகம் துவயேஹி. இதுல இந்த குழந்தை மேல 2 அடி அடிச்சா என் குழந்தை மேல ஏண்டா கைய வச்சேன்னு பரிஞ்சின் பேசத்துக்கு அப்பா இல்ல அநாத குழந்தைங்கிறதுனால 4 பேரா சேர்ந்து அடிச்சுட்டாடா அநாத இது கிருத்வா
இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னு கேட்டா சொல்ல தெரியல குழந்தைக்கு. அறகுறையா சொல்றான், சித்திங்கிறான், உத்தமங்கிறான், அப்பாங்கிறான், மடிங்கிறான், டிஸ்ஜாயின்டா இருக்கு, கோர்வையா சொல்ல தெரியல. ஊர் ஜனங்கள் எல்லாம் சில பேர் கூட போயிருக்காளே, அவள் தான் வந்து சொன்னாளாம், அவ மூலமா விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டாளாம். நிஷம்ய தத்பௌரம் கண்ணிதாந்தம் சாஹாபிவ்யதேயத் கதிதம் சபத்ஞா. தன்னுடைய சக்கரத்தை என்ன சொல்லிருப்பள்னு நினைச்சு அதை நினைக்க நினைக்க துக்கம் வந்து நெஞ்ச அடைக்கிறது. தைரியத்தை இழந்தாலும் எந்த சுனீதி தான் இருக்கிற போது இடையாள ராஜா விவாகம் இணைந்து வந்த பொழுது தைரியத்தை இழக்கலையோ, எந்த சுனீதி தன்னிடத்தில் பிரியமா இல்லாமல் விளையாட்டு மாத்திரம் ராஜா பிரியமா இருக்கிற போது தைரியத்தை இழக்கலையோ, எந்த சுனீதி தன்னையும் தன்னுடைய சின்ன குழந்தை கை குழந்தையையும் ஊர் எல்லையில ஆதரவு இல்லாமல் விட்ட பொழுது தைரியத்தை இழக்கலையோ, ஒரு நாளைக்கு இந்த குழந்தைக்கு வடபாயசத்தோடு சாப்பாடு போட முடியலையேன்னு நினைச்சு இந்த சுனீதி தைரியத்தை இழக்கலையோ, பத்து வஸ்திரத்தை உடுத்து அலங்காரம் பண்ணி இந்த குழந்தைய பால்வடியக்கூடிய முகத்தோடு இருக்கக்கூடிய குழந்தைய பார்க்க முடியலையேன்னு நினைச்சு எந்த சுனீதி தைரியத்தை இழக்கலையோ, அந்த சுனீதி இன்னைக்கு தைரியத்தை இழந்தாலும் இத்தனை நாளா தனக்கு வந்த கஷ்டங்களை எல்லாம் பல்ல கடிச்சுன்னு பொறுத்துன்னு இருந்தாச்சு, இப்ப வந்திருக்கக்கூடிய கஷ்டம் தன் அடுத்த தலைமுறையா இருக்கக்கூடிய குழந்தைய பாதிச்சிருக்கேன்னு சொல்லி சா உதைரியம் ஒரு காட்டு தீக்கி நெடுதல மாட்டின் இருக்கக்கூடிய பெண்மான போல துடிச்சு தன்னுடைய சக்கரத்தை என்ன சொல்லி பண்ண நினைச்சு பார்த்து அந்த குழந்தைக்கு ஆதரவு சொல்றாரு. அஞ்சு வயசு ரொம்ப அது குழந்தை, அக்ஷராபியாசமான குழந்தை, கௌபீனத்தை தனியா கட்டிக்க தெரியாத குழந்தை, ஊர் என்ன பேர் நினைச்சு கேட்டா சொல்ல தெரியாத குழந்தை. அந்த குழந்தைக்கு சொன்ன அப்பா சித்தியோ உத்தமனோ உங்க அப்பாவோ இதுக்கு காரணம் நினைச்சு அவள்கிட்ட ஒரு தப்பான எண்ணத்தை பாராட்டப்படாது. மா அமங்கலம் தாத பரேஷு வாஹக்கியம் சபத்ஞா ஸ்மரதி ஜென்மாந்தரத்தை நீயும் நானும் பண்ணிருக்கக்கூடிய பாபத்துடைய பலன் பாயுது. எத்தனை சதிபதிகளை நான் பிரிச்சேனோ தெரியாது, எத்தனை அப்பா அம்மாவை குழந்தைய விட்டு நீ பிரிச்சியோ தெரியாது. அந்த சிரமங்கள் தான், அந்த பாபத்துடைய பலன் தான் இப்படி சிரமமா வந்திருக்கு. அறிமுக சுதோதயத்துல சொன்னாள், ஜென்மாந்தரத்துல எல்லா விதமான சௌரியங்கள் வசதிகள் இருந்து ஒரு துளசி தூரத்தை கூட எடுத்து பகவானுடைய சரணத்துல ஹரேரமான அர்ச்சனம் பண்ணாத பாபிகளுக்கு இப்படிதாண்டா வேற வேற கஷ்டம் வரும், அத மோதல் மாதிரி மோதும், மௌனமா வாய முடிந்து அனுபவிக்கிறத தவிர வேற வழி கிடையாது. புராணச்சித லக்ஷ்மி சைகி அனாரியைகி கிருபணைவிக அசிகித்யா பத பிராப்தியாக தூஷ்ணீம் போஜ்யாஹிதைர்யதா. யாருக்கும் அமங்கலத்தை மனசால் கூட நினைச்சுடாதே. இதுதான் கம்பர் ரொம்ப அழகா சொன்ன. அங்க லக்ஷ்மணனுக்கு சுவாமி சமாதானம் சொல்றாள் அயோத்தியா காண்டத்துல, லக்ஷ்மணா நம்மளை பெத்தெடுத்த தகப்பனை காட்டி போகணும்னு வாஸ்தவமா மனசால் நினைப்பறா, வளர்த்த பாசம் இல்லாம போயிடுமா கைகேயிக்கு, அவதான் இப்படி வரத்த கேட்படா, கூட பிறந்த வரதம் தான் இதுக்கு உடந்தையா இருப்பனா. ஒரு வெயில் காலத்துல நதியில இருக்கக்கூடிய ஜலமெல்லாம் சூரியனுடைய உஷ்ணமான கிரணங்கள் பட்டு வத்தி போயிடுத்துனா இது நதியுடைய குறையாது, இது விதியுடைய குறையாப்பா. யாரையும் குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்ல. நதியின் பிழை அன்று நறும்புணல் இன்மை அற்றேகே, பதியின் பிழை அன்று பயந்து நன்மை புறந்தாள், மதியின் பிழை அன்று மகன் பிழை அன்றுமை, இந்த விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது என்றகன். யாரை சொல்லி பிரயோஜனம், வாய் கொண்டு பேசாம அனுபவிக்க வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. பெரிய ஒரு விஷயத்த போய் சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுத்தார். அடுத்த ஸ்லோகத்திலேயே தான் சொன்ன வாக்க ஒரு திருத்தம் பண்ணிட்டாலாம், நீயும் நானும் பண்ணிருக்கக்கூடிய பாபம்னு சொன்னேன், உனக்கு புண்ணியம் தெரியுமா பாபம் தெரியுமா, சின்ன குழந்தை உனக்கு என்ன தெரியும், நான் பண்ணின பாபம் உன்னை வந்து பாதிச்சிருக்கு, நான் ரொம்ப துர்பாகியவதியா இருக்கேன், என் புருஷன் என்ன பத்தின்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுறார்,
அப்பேற்பட்ட துர்பாகியவதியுடைய கர்ப்பத்தை நீ பிறந்திருந்தா கூட சூஜிக்க வளர்ந்திருந்தா வளர்ந்த பாஷமாவது அவளுக்கு இருந்திருக்கும். என் கர்ப்பத்திலேயே பிறந்து என் பால குடிச்சு என் கட்டியே வளர்ந்துட்டேன், அப்பேற்பட்ட துர்பாகியவதியுடைய தௌர்பாகியம் உன்னை வந்து பாதிச்சிருக்கு. சத்தியம் சுருச்சியாக அபிகிதம் பவான் மே அதனால சிறீதாயார் சொன்னாலும் யாரு சொன்னாலும் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா இருந்தா எடுத்துக்க வேண்டியதுதான். பொறாமை இல்லாம அனுஷ்டானம் பண்ணும், பகவானுடைய சரணத்தை போய் ஆராதிக்கணும், உத்தமனை போல உத்தமமான ஸ்தானத்தை அடையணும்னு ஆசைப்பட்டேன்னா ஆராதிக அதோக்ஷஜ பாதபத்மம். அதோக்ஷஜம்னா கால் கட்டவது இருக்கக்கூடிய இந்திரியங்களை எல்லாம் அடக்கி வச்சு இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய அதோக்ஷஜனுடைய சரணத்தை போய் ஆசிரியக்கணும், உத்தமனை போல ஸ்தானம் அடையணும்னு. இது பரம்பரையா வந்து இருக்கக்கூடிய ஒரு முறை. பகவான் ஆராதிக்கிறதுக்கு நான் புதுசா உனக்கு சொல்லல, உங்க அப்பா உங்க தாத்தா உங்க குழு தாத்தா எல்லாரும் ஆராதிச்சிருக்க. பிரம்மா எந்த பகவான் ஆராதனை பண்ணி உலகத்தை முழுக்க சிருஷ்டி பண்ணக்கூடிய சக்தியை அடைஞ்சாலோ, உங்க தாத்தாவா இருக்கக்கூடிய சுவயம்பனும் எந்த பகவான ஆராதனை பண்ணி நிறைய யஜ்யங்கள் தியாகங்கள் யதேஷ்டமா தட்சிணையை கொடுத்து யஜ்யேஸ்வரன் பகவான ஆராதிச்சு இந்த உலோகத்திலையும் பரலோகத்திலையும் அடையக்கூடிய சுகங்கள் எல்லாம் அடைஞ்சாலோ, அப்பேற்பட்ட பிரபு நீ ஆராதிக்கணும். எஸ்யாங்கிரி பத்மம் பரிச்சரிய விஸ்வ விபாவனாய ஆத்த குணாபிபத்தேகே அஜகா அத்தியதிஷ்டத் கருபாரமேஷ்டியம் பதஞ்சிதாத்மஸ்வசனாபிவந்தியம் ததா மனுர்வோ பகவான் பிதாமஹ யமேகமத்யா குருதக்ஷிணைர்மகைஹி இஷ்ட்வாபிபேதே துரவாபமன்யதஹ பௌஹுமம் சுகம் திவ்யமதாபவத்யம் தமேவ வத்சாஸ்ரய வித்ய வத்சலம் முமுக்ஷுபிகி மிருக்ய பதாப்ஜ பத்ததிம் அனன்ய பாவே நிஜ தர்ம பாவிதே மனசி அவஸ்தாப்ய பஜஸ்வ பூருஷம். அந்த பகவான நீ ஆராதிக்கணும். தமேவ வத்சாஸ்ரய மிருத்தர்களுக்கெல்லாம் ரொம்ப வாத்சல்யம் காட்டக்கூடிய பிரபு தமேவ வத்சாஸ்ரய வித்ய வத்சலம். ஆனா அந்த பகவான சுலபத்துல அடைய முடியும்னு நினைக்காத, மோட்சம் அடையணும்னு ஒரே தீவிரமான இயக்கத்தோடு துடிச்சென்று இருக்கக்கூடிய மூக்ஷுக்கள்லாம் நாலு வேதங்களையும் ஆறு சாஸ்திரங்களையும் நம்ம வியாக்கரணங்களையும் கரைச்சு குடிச்சு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஜலமத்தியிலையும் பஞ்சாங்க மத்தியிலையும் இருந்து தவம் பண்ணி வாதாசிகளாக பர்ணாசிகளாக, பர்ணாசினா இலைய மாத்திரம் சாப்பிடக்கூடியவர், வாதாசின்னு சொன்னா காத்த மாத்திரம் சாப்பிட்டு இருக்கக்கூடியவர்கள், அப்படியெல்லாம் கடுமையா சரீரத்தையும் இந்திரியத்தையும் பிராணனையும் மனசையும் அடக்குவதற்காக எத்தனையோ நியமங்களை அனுஷ்டானம் பண்ணி எந்த பகவானுடைய திருவடியை இன்னமும் தேடிட்டு இருக்காளோ கண்டுபிடிக்க முடியலையோ அந்த பிரபுவுடைய சரணத்தை போய் நீ ஆசிரிக்கணும். தமேவ வத்சாஸ்ரய பிரத்ய வத்சலம் முமுக்ஷு பிர்மிருஜ்ய பதாப்ஜ பத்ததிம் அனன்ய பாவே நிஜ தர்ம பாவிதே மனசி அவஸ்தாப்ய பஜஸ்வ பூருஷம். வேற ஸ்மரணம் இல்லாமல் தன்னுடைய ஸ்வதர்மமா நினைச்சு பகவான் ஆராதிக்கணும். நிஜ தர்ம பாவிதே அப்பேற்பட்ட மனசுல பகவான பிரதிஷ்ட பண்ணி ஆராதிக்கணும். மனசி அவஸ்தாப்ய பஜஸ்வ பூருஷம், பூருஷம் பஜஸ்வ மனசி பஜஸ்வ மனசி அவஸ்தாப்ய பஜஸ்வ நிஜ தர்ம பாவிதே மனசி அவஸ்தாப்ய பஜஸ்வ அனன்ய பாவே நிஜ தர்ம பாவிதே மனசி அவஸ்தாப்ய பஜஸ்வ பூருஷம். இதை தவிர உனக்கு க்ஷேமத்தை கொடுக்கறதுக்கு வேற ஒரு உபாயம் இந்த சுனிதிக்கு சொல்ல தெரியல. எந்த பகவானுடைய கட்டாட்சம் மேலப்பட்டா வேறோடு துக்கங்கள் எல்லாத்தையும் கிள்ளி எரிஞ்சிடுமோ, அப்பேற்பட்ட பிரபுவுடைய சரணத்துல ஒரு க்ஷணகாலம் ஒரு புஷ்பத்தை சமர்ப்பணம் பண்றதுக்கு ஒரு ஏகாந்தமா ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு மகாலட்சுமி தேடிட்டு இருக்க. எந்த மகாலட்சுமியுடைய கட்டாட்சத்தை உலகம் முழுக்க விரும்புறதோ அப்பேற்பட்ட மகாலட்சுமி தேடக்கூடிய சரணம் பகவானுடைய சரணம். அந்த பிரபுவுடைய கட்டாட்சத்தை தவிர வேறோட ஒரு துக்கத்தை போக்கி வைக்கிறதுக்கு வேற வழி எனக்கு தெரியல. நான் தத்மபலோச்சனாத்து துக்கச்சிதம் தேக மிருகயாமி கஞ்சனா யோ மிருகதே ஹஸ்த கிரகீத பத்மயா ஸ்ரீயா இதரை அங்க
விமிருஜமானய பத்து ஸ்லோகங்கள் பாகவதத்தில் அரஸ்லோகத்தை சொல்லிவிட்டார் பட்சத்தில் சபிஸ்வ கர்ம கதி சந்தரணாய பும்சாம் த்வத் பாதமேவ சரணம் சிசவே சசம்சா. கர்மகதியான சிரமங்கள்லாம் துக்கங்கள்லாம் வருது ஜீவர்களுக்கு, இதை கடக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி பகவானுடைய சரணத்தை நல்லா கட்டியாக பிடிச்சி விட்டா தலைக்கு வரக்கூடியது தரப்பாகையோடு போயிடும். சிரமம் தெரியாமல் இருக்கும், பலு தெரியாமல் இருக்கும். ரிப்ளிகன் பிரிவாக தன் கைப்பட ஒரு பக்தருக்கு எழுதி கொடுத்துருக்கா, ரொம்ப நாள் முன்னாடி எழுதி கொடுத்துருக்கா. அதாவது மகா பெரிவாளுடைய ஸ்மரணமாகவோ இல்லை நாராயணியத்தை சொல்லிண்டோ இல்லை ராமநாமாவே சொல்லிண்டு எப்போது இருந்துட்டா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் தானா சரியான முறையில் நடந்துடும். நாம் ஜாஸ்தி பிரயத்னம் பண்ணாலும் தானா காரியங்கள்லாம் நடந்து போயிடும்னு இருக்க. அதனால நாராயணியும் எத்தனை பேர் சொல்ல முடியும் தெரியாது. ராமநாமா ஈஸியாக பண்ணாமே தெளிவாக ஸ்மரணத்தோடு செய்யலாமே. அதனால ரொம்ப சுலபமாக காரியங்கள்லாம் அதது நடக்க வேண்டிய ரீதியில் நடக்கணும்னா ராமநாமா எப்போதும் பகவான பஜனை பண்ணிருந்துட்டா கர்மகதி சந்தரணாய பும்சாம் பாதமேவ சரணம் சிசவே சசம்சா. இதுதான் சாரம். வேற ஒன்றும் பாகவதத்துடைய சாரமே இது சொல்லணும். வேற எந்த விதமான உபாயமும் பிரயோஜனம் இல்லை. பகவானுடைய கிருப்பையால்தான் சிரமங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், துக்கங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும். ரொம்ப வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை ட்ரிபிள்கேன் விரிவாக ஒரு நாளைக்கு பேசிட்டு இருக்கிறது என்கிட்ட சொன்னான். வருஷம் பிறப்பு தமிழ் வருஷம் பிறப்பு சித்திரம் 1ஆம் தேதி ஒரு சங்கத்தில் ஒரு பண்டிதரை கூப்பிட்டுருக்காள் பஞ்சாங்கம் படிக்கிறதுக்காக. அவர் என்ன பண்ண முடியும், பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருக்காளோ எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு எவ்வளோ ஆதாயம் எத்தனை வேயம் என்ன போட்டிருக்காளோ அதானே படிக்க முடியும். அந்த சமயத்தில் எங்கள் பெரியவா சேங்கார் ஒரு தீட்சிப்பாளும் ஊரில் இருந்திருக்கார். பெரியவர்களுக்காகனே அவரையும் அழைச்சிருக்கார். அவர் அங்கே போயிருந்திருக்கார். இந்த வேறொரு பண்டிதர் படித்து பஞ்சாங்கம் படித்து இருக்கு அந்த வருஷத்துடைய பலன்கள்லாம் சொல்லியிருக்கார். அப்புறம் ஒரு தீட்சிப்பாளர் ஒரு 10 நிமிஷம் பேசணும்னு மைக் அவர்கிட்ட கொடுத்துருக்கார். அவ இந்த பஞ்சாங்கம் ஜோதிஷம் ஜோதிஷங்கிற ஒரு பெரிய நிபுணர். அதையே பிரவேசம் பண்ணலை. இந்த துருவச்சரித்திரத்திலேருந்து பட்டத்திலுடைய வாக்கில் இந்த அரை ஸ்லோகத்தை எடுத்துட்டு எல்லா வருஷங்கள்லையும் ஏதாவது சில கிரகங்கள் அனுகூலமாக இருக்கும், சில கிரகங்கள் பிரதிகூலமாக இருக்கும், அது ஆதாயம் இருக்கும் வேயம் இருக்கும், இதெல்லாம் சகஜம்தான். நாம் இதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நம்ம ஸ்வதர்மத்தை செய்யின்றே இருந்து பகவானுடைய சரணமே கதின்னு இருந்துவிட்டா அவனுடைய கிருப்பையால் தலைக்கு வரக்கூடியதெல்லாம் தலப்பாகையா நிவர்த்தியாயிடும், தலப்பாகையோடு நிவர்த்தி ஆயிடும். சாபிஸ்வ கர்ம கதி சந்தரணாய பும்சாம் த்வத் பாதமேவ சரணம் சிசவே சசம்சா. இந்த பும்சாம்னு பகுவச்சனத்தில் இருக்கு. எல்லா மனுஷாளுக்கும் துருவனுக்கு மாத்திரம் உபதேசம் இல்லை, துருவனை வியாஜமா வச்சுட்டு உலகத்துக்கு முழுக்க உபதேசம் பண்ணிருக்க. இந்த பும்சாங்கிற பதத்தில் துருவச்சரித்திரத்துடைய தத்துவார்த்தம் முழுக்க அடங்கியிருக்கு. நாம் ஒவ்வொருத்தரும் உத்தான பாதனம் போல, ஒவ்வொருத்தருக்கும் 2 பத்னிகள், ஆற்றுல இருக்கக்கூடிய பத்னியை தவிர. திடீர்னு இப்படி குண்டு தூக்கி போடுறேல. ஆமா, நீதி சுநீதினு ஒரு பத்னி, சுருச்சின்னு ஒரு பத்னி, நீதி மார்க்கம்னு ஒரு மார்க்கம். வாழ்க்கை இப்படிதான் வாழ வேண்டும், இந்தந்த காரியங்கள் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு ஒரு முறைக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய மார்க்கம் நீதி மார்க்கம். எந்த விதமான கட்டுப்பாடும் தேவையில்லை. மனம் போன போக்கில் வாழலாம் அப்படின்னு சொல்றது ருச்சி மார்க்கம். அதுக்கு சார்வாக மதம்னு பேர். பிராச்சீனத்தில் சாருன்னா அழகு, அந்த வார்த்தை கேட்கறதுக்கே அழகாக இருக்கணும். ஒன்றும் தேவையில்லை. நவராத்திரியாக இருந்தால் என்ன, இன்னைக்கு அத்தாலும் சீக்கிரமாக எழுந்திருக்கணுமா, ஸ்நானம் பண்ணுமா, பூஜை பண்ணணுமா, ஜபம் பண்ணணுமா, பாராயணம் பண்ணணுமா, ஒன்றும் வேண்டாம். உன் மனசு எப்படி தோணுறதும் நீ மாட்ட சாப்பிடு தூங்கு போகத்தை அனுபவிச்சுன்னு சௌக்கியமா இரு. இத மேல்நாட்டில் ஒரு பிலாசபர் இருந்த எபிக்யூரஸ் பேர். அவர் சொன்னதுனால அந்த அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடியவனுக்கு எபிக்யூர்னு பேர் வந்துட்டு இங்கிலீஷ்ல. அவர் என்ன சொன்னார், ஈட் ட்ரிங்க் அண்ட் பி மெரி, ஃபார் டுமாரோ விஷம் பினோமோ, நாளைக்கு இருக்க போறோமா இல்லையா தெரியாது, நல்லா சாப்பிடு நல்லா தூங்கி சௌக்கியமா போகத்தை அனுபவிச்சுட்டு போ, இருக்கிறவனுக்கு சௌக்கியமா இருந்துட்டு போங்க. இதுல செகண்ட் பார்ட்டை நம்ம ரிஷிகளும் ஒத்துருந்தான், ஃபார் டுமாரோ விஷம் பினோமோ, நாளைக்கு இருக்க போறோமா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. அதனால இன்னைக்கே தர்மத்தை பண்ணிடுவோம், போகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்காத,
தர்மத்தை பண்றபோது சுபாஷத்துவத்தை ரொம்ப அழகா சொல்லிருக்க. பணத்தை சம்பாதிக்கிற போது, வித்தியை சம்பாதிக்கிற போது சாஸ்வதமா இருக்க போறோம் நினைச்சிட்டு சம்பாதிக்கணும். அஜராமரவத் பிராக்யதா வித்யாம் அஸ்தஞ்ச சாதகேது. பண விஷயத்துல எல்லாரும் அப்படிதான் இருக்கும். ரொம்ப நாள் இருந்து அனுபவிக்க போறோம் நினைச்சிருந்தா 90 வயசு முதல் கொண்டு பணம் வந்தா அப்படிதான் சேர்த்துட்டு இருக்காரு. வித்தியை அப்படிதான் சம்பாதிக்கணும். சின்ன குழந்தை, ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தை, உபன்யாசம் கட்டு, நாளைக்கு நாம் இருக்க போறோமா இல்லையான்னு தெரியாது. நான் எதுக்கா ஸ்கூலுக்கு போகணும், எதுக்கா வித்யாபியாசம் பண்ணணும்னு கேட்டேன். இது விவசாயம் இல்லாத பேச்சுனா இது. அதனால ரொம்ப நாள் இருக்க போறோம், அந்த வித்தியை சம்பாதிச்சு, அதனால ஒரு உத்தியோகத்துக்கு போய் பணம் சம்பாதிச்சு சௌக்கியமா இருக்க போறோம். இந்த மாதிரி ஒரு திங்கிங்ல தான் வித்தியை சம்பாதிக்கணும். அஜர வயசு முதுகுதும் போறது இல்லை, அமரமா இருக்க போறோம். அஜராமரவத் பிராக்யா வித்யா அத்தஞ்ச சாதகேது. ஆனா தர்மத்தை செய்யறது மாத்திரம் ரொம்ப நாள் இருக்க போறோம். இப்ப என்ன அவசரம், இன்னொரு 50 வருஷம் கழிச்சு தர்மத்தை படிக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. சிண்ட வந்து பிடிச்சுட்டா மிருச்சு, அப்ப எவ்வளவு வேகம் வரும், அந்த வேகத்தோட தர்மத்தை உடனே செய்யும். கிரகீதைவகேஷேஷு மிருச்சுனா தர்மமாச்சரேது. கிரகீதைவகேஷேஷுன்னு அந்த கதோக்கியதா சொல்லக்கூடிய வார்த்தையை சொன்னாதான் அந்த இம்பாக்ட் கொடுக்கும். மிருச்சு வந்து சிண்டை பிடிச்சிருக்கான், அப்ப எவ்வளவு வேகம் இருக்குமோ அவ்வளவு வேகத்தோட உடனே தர்மத்தை பண்ணுட்ட. அதனால எபிக்யூரியன் பிலாசபி ருச்சி மார்க்கம், இஷ்டத்துக்கு மனம் போன போக்குக்கு எப்படி வேணா இருக்கலாங்கிறது ருச்சி மார்க்கம். இப்படிதான் இருக்கணும்னு வாழ வேண்டிய ஒரு முறையை அனுசரிச்சு இருக்கிறது நீதி மார்க்கம். இப்படிதான் வாழணும்னா நீதிக்கும் தர்மத்துக்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியதுதான் நீதி மார்க்கம். ஒரு விஷயத்தை நல்லா பக்தர்கள்லாம் மனசுல வாங்கிக்கணும். வர்ச்சூ கம்ஃபர்ட்ஸ் இன் பெயின், வைஸ் ஸ்டிங்ஸ் இன் ப்ரெஷர். தப்பான மார்க்கத்தை போகக்கூடாதுன்னு எதுவும் அந்த தாத்காலிகமாக சுகத்தை அனுபவிக்கிற மாதிரி தோணினா கூட அது உள்ளூர போய் தைக்கிறது, நெஞ்ச போய் தைக்கிறது, சுகத்தை கொடுக்கிற போதே தைக்கிறது. நல்ல சரியான பாதையில போகக்கூடியவன், நீதி மார்க்கத்தை விட்டு வழுவாமல் இருக்கக்கூடியவன், கஷ்டப்பட்டா கூட நாம் தர்மத்தை விட்டு வழுவலேன்னு மனசுக்கு ஒரு பெரிய திருப்தி இருக்கு. வர்ச்சு கம்ஃபர்ட்ஸ் இன் சஃபரிங், வைஸ் திங்ஸ் இன் ப்ரெஷர். இது ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இத துருவச்சரித்திரம் மூலமா ரெண்டு பாதைகள் இருக்கு ஒவ்வொரு ஜீவனுக்கும். உத்தார பாதனுக்கு ரெண்டு பத்னி இருந்த மாதிரி, நீதி மார்க்கம்னு ஒரு பத்னி இது பார்த்த வர்ச்சு, ருச்சி மார்க்கம்னு இன்னும் பார்த்த பிளஷர். இந்த ரெண்டு பாதையில போனா ஒவ்வொரு பாதையிலையும் கிடைக்கக்கூடிய பலன் என்ன? சுநீதியுடைய பிள்ளையா பிறந்தவர் துன்பம். அந்த மாதிரி நீதி மார்க்கத்துல போகக்கூடியவர் சுநீதி ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டா பர்த்தாவுடைய ஆதரவு இல்லாம அந்த மாதிரி கஷ்டப்பட்டாலும் கூட துருவம்னா சாஸ்வதம்னு அர்த்தம். சாஸ்வதமான ஸ்ரேயஸ் அடைகிறான் துருவன் சுநீதிக்கு பிள்ளையா பிறந்த மாதிரி. ஆன் தி அதர் ஹேண்ட், ருச்சி மார்க்கத்துல போகக்கூடியவனுக்கு உத்தமன்னு புள்ள சுருச்சிக்கு உத்தமமா லௌகீகமான லாபங்கள் ஏற்படலாம். ஆனா அது நினைச்சிருக்கிறது இல்லை. இந்த உத்தமன் விவாகமானதுக்கு முன்னாடியே யுவாவா இருக்கிற பொழுது எங்கேயோ காட்டுல வேட்டையாடுறதுக்காக போய் ஒரு யக்ஷன் மூலமா உயிரிழக்கும்படியா அகால மிருத்தி அடையும்படியா நேர்ந்துட்டுன்னு பின்னாடி சரித்திரம் வரப்படுது. அதனால உத்தமமான லாபங்கள் எல்லாம் உலகத்தில் ருச்சி மார்க்கத்துல போகப்படுவதற்கு கிடைக்கலாம், அது நிலைச்சு நிற்காது, தாற்காலிகமா இருக்கு. தெரிஞ்சுக்கோ, இந்த ரெண்டு மார்க்கங்களுக்குள்ள எதை சூஸ் பண்ணோம், த சாய்ஸ் இஸ் யுவர்ஸ் அப்படின்னு ப்ரெசன்ட் பண்ற மாதிரி இந்த துருவ சரித்திரமானது அப்படி அமைஞ்சிருக்கு. அந்த சாதத்தை ஜனங்களுக்கு, சரி நீதி மார்க்கத்துல போகணும் சொன்னாலே, நீதி மார்க்கத்துல போனா கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வருது, ஜென்மாந்திரியமான கர்மாவை அனுசரிச்சு துக்கங்கள் வருது, அந்த துக்கத்தை எப்படி சமாளிக்கிறது, எப்படி ஃபேஸ் பண்றது தெரியலையேன்னா, நீ பகவானுடைய சரணத்தை போய் கெட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கணத்துல விட்ட குடமாட்டமா, கணத்துல இருக்கக்கூடிய வாட்டர் லெவலுக்கு கீழே குடம் இருந்துச்சுன்னா எப்படி அந்த குடம் நிறைய ஜலம் இருந்தாலும் பலு தெரியலையோ, அந்த மாதிரி பகவானுடைய சரணாரவிந்த தியானத்துல இருந்துட்டா வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கஷ்டத்துடைய பலு தெரியாது. இந்த சரணத்தை போய் கெட்டியா பிடிச்சுக்கணும். இதானே 5 வயசு ரொம்ப அந்த குழந்தைக்கு சுநீதி உபதேசம் பண்ணாலே, சாபி ஸ்வகர்ம கதி சந்தரணாய பும்சாம் சாபி அவளும் அபி விரோதே சாகித்ய லட்சணம். இயல்புக்கு நேர் மாறுதலா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றதுக்கு அப்படின்னு பதம் போடுவேன். இந்த குழந்தைக்கு சொல்லக்கூடிய ஒரு லைஃப் ட்ரூத்தா இது, லைஃப் ட்ரூத்த ஏத்துக்கக்கூடிய வயசா? வயசு இல்லை. ஆனா அந்த குழந்தைக்கு எடுத்து சொன்னாலே சாப் இந்த அபிங்கிற வார்த்தை இத்தனை கனெக்டேஷன் உள்ள இம்ப்ளைடா இருக்கு. சாபிஸ்வ கர்ம கதி சந்தரணாய பும்சாம் பதமேவ சரணம்
சிசவே சசம்சக. இப்படி குழந்தைக்கு சொன்ன உடனே குழந்தை உடனே மனசுல ஒரு பெரிய வைராக்கியம் வந்துட்டு இது சஞ்சல்பித்தம் மாதுஹு ஆஹ கன்யார்த்தாகமம் வச்சா சந்நியம்ய ஆத்மனாத்மானம் நிச்சக்ராம பிதுஸ்புராத். மனசுல ஏற்படக்கூடிய வேகத்தை மனசாலேயே அடக்கிண்டு நேர அப்பாவுடைய ராஜ்யத்தை விட்டு கிளம்பிட்டான் குழந்தை. குழந்தை ஆரம்பிட்டு சொல்லி பார்த்தாள், கெஞ்சி பார்த்தாள், கொஞ்சி பார்த்தாள், கோச்சின் பார்த்தாள், எதுக்கும் குழந்தை மஷி இருந்தா தெரியல, நேர கிளம்பிட்டாள். அவன் மானி ரோஷக்கார பிள்ளைன்னு டைட்டில் கொடுத்தார் பட்டத்திரி. அகர்ணியசோபி பவதர்ச்சன, அவரும் தப்பி போட்டிருக்காரு பாருங்க, அகர்ணியசோபி பவதர்ச்சன நிச்சிதாத்மா மாஹனி நிவேத்திய நகராத்தில பஞ்ச வருஷ சந்திருஷ்ட நாரத நிவேதித மந்திர மார்கா துவாம் அலராத தபசா மதுகானே நாரதஸ்துபாகர்ணியே ஞாஹாத்வா தஸ்ய சிகீர்ஷிதம் ஸ்பிருஷ்ட்வா மூர்த்தனி அகர்ணேன பாணினா பிராக விஸ்மித. துவன் காட்டை நோக்கி தபஸ் பண்றதுக்காக கடமை வந்துட்டான்ங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு நாரதர் ஓடி வந்தானாம். பாவத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய தன்னுடைய கையை சிரஸ்ல வச்சு அனுகிரகம் பண்ண ஹஸ்தமஸ்தக தீட்சை துருவனுக்கு. இவனுக்கு ஜென்மாந்தரத்துல ஏதோ பாவம் இருக்கு, பாவம் இருக்கிறதுனால்தான் இப்படி வார்த்தை கேட்கும்படியா வந்திருக்கு, இந்த பாவம் நிவர்த்தியானால்தான் பகவத் தரிசனம் மேல க்ஷேமங்கள்லாம் ஏற்படும்னு பாவத்தை போக்கி வைக்கக்கூடிய தன் கையால குழந்தையுடைய சிரஸ்ல பதிச்சு ஹஸ்தமஸ்தக தீட்சை கொடுத்தாள். பாணினா அது பாவத்தை போக்கி வைக்கக்கூடிய கை. அப்படி கையால அஸ்த தீட்சை கொடுத்தார், ஸ்பர்ஷ தீட்சை கொடுத்தார். உபாகர்ணியன் இருக்கு கேள்விப்பட்டு யாரு சொல்லிருப்பா நாரதருக்கு? துருவன் தபஸ் பண்றதுக்காக காட்டுக்கு வராது, இவனுக்கு போய் நீங்க அனுகிரகம் பண்ணணும் யாரு சொல்லிருப்பா? யாரு சொன்னாங்கன்னு சொல்ல, நாரதர் கேள்விப்பட்டான்னு இருக்கு. யார் மூலமா கேள்விப்பட்டார்ன்னு பாகவதத்துல சொல்லல. இதுதான் துவனின் அலங்கார சாஸ்திரத்தை நாட் எக்ஸ்பிளிசிட்லி ஸ்டேட்டட் பட் தட் விச் இஸ் லெஃப்ட் இம்ப்ரைட் டு தி டிசைனிங் டிசைனிங் அண்ட் கிரியேட்டிவ் இமேஜினேஷன் ஆஃப் தி டிசைனிங் ரீடர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பாகவத்துக்கு தான் துவனின்னு பேர். அந்த துவனி அலங்காரத்துல ரொம்ப வசத்தியான ஒரு அலங்காரம். பகவான் நாராயணனே சொல்லிருக்கார், இந்த குழந்தைக்கு அனுகிரகம் பண்ணோம், அதாவது பகவான் நேரடியா போய் அனுகிரகம் பண்ணி தரிசனம் கொடுத்து பண்ணலாமோனோ, அதுக்கு எதுக்கு நாரதர் இருக்கா ஒரு இன்டர்மீடியடி? அதாவது குரு மூலமா போனால்தான் பகவத் தரிசனம்னு உலகத்துக்கு காட்டணும். அதனால குருஸ்தானத்துல நாரதர் அனுப்பிச்சா பகவான் வாக்கால கேட்டு ஓடி வந்து கையை சிரஸ்ல வச்சு ஆச்சரியப்பட்டு மூக்கல கண்ட வச்சு பேசினாராம் நாரதர். அஹோ தேஜகா க்ஷத்ரிய மகானபங்கம் அமிருஷ்யதாம் பாலோப்பயம் கிருதாதத்தே யத் சமாதுஹு அசத்வஜஹா. க்ஷத்ரிய பிள்ளைன்னு காட்டுட்டானே, ரோஷக்கார பிள்ளையா இருக்காரு, ஏதோ சித்தி சொன்னா அப்படின்னு சொன்னா அரை மணி நேரம் குழந்தை அழுதுன்னு இருக்கும், 31 நிமிஷம் சரியா போயிடும். இந்த குழந்தை மனசுல ஒரு பெரிய காரியமா அதை கிரகிச்சுட்டு காட்டுக்கு வந்திருக்கானே, இவனுக்கு அனுகிரகம் பண்ணம்னு சத்வாக்கியம் அனுகம்பையா பரம கருணையோட மேல உபதேசம் பண்ண போற. உபதேசம் பண்ணது முன்னாடி கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன், விளையாட போறேன். நாரதருடைய உபதேசம் மேல துருவனுக்கு பகவான் கொடுத்த தரிசனம் துருவச்சரித்திரம் தான். நாளைக்கு இந்த ரெண்டு புண்ணியகாலங்களில் சங்கிரமணம் பாகுவாசனம் ரெண்டு நாள்லையும் சேர்ந்து நமக்கு துருவச்சரித்திரம் கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். இது எல்லாரும் சிரவணம் பண்ணி பரம க்ஷேமத்தை அடையணும். ஐமயி தீனதயாளு தயா கிருபையை வத்வயா பவிதவ்யமுமே ஐ ஜகதோ ஜனனி கிருபையா சிஞ்சதாசி ததா நுமிதாசி ததே யதுசிதமத்ர பவத்யுதரி குருத குருத பமப குருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே நீலதர ஜாலதர பாலஹரி ரம்யம் லோலதர சீலயுத பால ஜனநீலம் ஜாலனதிசீலமபிபாலயிது காமம் வாத புரநாத விமமாத நூறு தப்ஜே.
அனந்தரமக்கியமகிப்ரணீதம் ஸ்தோத்திரம் பட்டேர்யஸ்து நரஸ்த்ரிகாலம் வாதானயேஷஸ்ய கிருபாபலேனஹ லபேத சர்வாணி ச மங்களாதி நாராயண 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 மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாத்மனே வசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம் மங்களம் மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச ராமச்சந்திராஸ்ரயாக்யாய சம்யமீந்திராய மங்களம் கல்யாணாற்புதகாத்ராய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீவெங்கடநிவாசாய ஸ்ரீநிவாசாய மங்களம் காஞ்சனாத்ரிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சனேயாய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ஞாயேன மார்கேண மகீம் மகிஷாஹ கோப்ராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேர் வாச்சா மனசா இந்திரியேர் வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாய ஏதி சமர்ப்பயாமி துதீயம் வஸ்து கோவிந்தா துப்பியமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரிகமதே ரதிம்மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்க பிந்து மாத்ராஶ்ச பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா இக்கேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவா கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நமஹ குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவ காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம் நாராயணேன சேன ரஷ்ணம் லாபயாமி.